ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பக்தி சதாச்சார் வகுப்புக்கு வரவேற்கிறேன். அதுல இப்போ நம்ம பாகவதமோட ஸ்லோகாஸ் எல்லாம் பாக்குறோம். இது ஒன்லி ஸ்துதிகளை தான் பார்க்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு லாஸ்ட் 10வது கிளாஸ். இன்னைக்கு 10வது இந்த லாஸ்ட் 2 ஸ்துதிகள் இருக்கு. அது முடிச்சோம்னாக்கா எல்லாம் என்டையர் பாகவதம் முடிந்து விட்டது. நம்ம இப்போ கிருஷ்ணா இதெல்லாம் எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயில நல்லா பகவானை சேவிச்சுட்டு ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் மியூட்லயே சொல்லுங்க. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. அவர்தான் நமக்கு உறுதுணையா இருக்கணும் இல்லையா எல்லாத்துக்கும். எஸ் பிரபுஜி, உங்களுக்கு தான் இன்னைக்கு சான்ஸ் பிரணதி படிக்க. படிங்க. இன்னும் பிராக்டிஸ் பண்ணல, இருந்தாலும் படிக்கிறோம். படிங்க ட்ரை பண்ணுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞான திமிராந்தஸ்ய ஞானாந்தய சகாலய சகூர் உத்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மகியம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீ யுத पद कमलम श्री गुरुन् वैष्णवांस श्री रूपम साग्रदाहजम सगगण रघुनाथन विदम तम नम तम सजीवम सात्वैदम सावधूतम परिजान सहितम कृष्ण चैतन्य देवम श्री राधा कृष्ण पादान सख गण ललिता वलिदा श्री विशाखन विनांस श्री हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपदे गोपेश गोपिका गांधा राधा गांधा नमस्तुते दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वर्षबाणसुदे देवी प्रणमामि हरिप्रिये वांजा कल्पतरुभ्य कृपा यरिंदिभ्य एव स पतिदानं पावनेभ्य वैष्णवेभ्य नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मणय हिताय स जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदादये कृष्ण प्रेम प्रादये दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरव दिविश नमः. गुरुवे गौरव चंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. मुखम करोति वास्तवं पंगुम वांग्यदे क्रीम यः कृपा तमहं वंदे परमानंद माधवं. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय स नंदगोप कुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकज नमाय नमः. पंकज मालिने नमः. पंकज नेत्राय नमस्ते. पंकजांगरिये नमः. ओम विष्णुपदाय कृष्ण प्रकर्षाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामीन इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्वेश शून्यवादी पासत्य देश हारिणे नारायणं नमस्तुते नरं सैव नरोत्तमं तेनिं सरस्वतीं शिवायां तदो स्वयं उदीरयेत् स्वर्णवतं तव कथ कृष्णः पुण्य शरण कीर्तनः दोहै अपत्राणि विधिनोदि सूरद सदाम नष्ट प्रष्टो पत्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोक सोलगे भक्ति भवत नष्टिक. जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे,
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. முடிச்சுட்டாள் எப்படியோ. ஓகே, இன்னைக்கு என்ன பாக்குறோம்? முச்சுக்குந்தாவின் பிரார்த்தனைகள். இது ஸ்கந்தம் 10ல 51வது அத்தியாயத்துல இருக்கு. முச்சுக்குந்தாவின் விடுதலை படிச்சோடேன். நான் இது தமிழ்லயே போட்டிருக்கேன். இந்த அத்தியாயம் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்படி முச்சுக்குந்தனை தனது கடுமையான பார்வையால் காளையவனை கொல்ல செய்தார் என்பதை விவரிக்கிறது. மேலும் இது முச்சுக்குந்தனுக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் இடையிலான உரையாடலையும் விவரிக்கிறது. எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இந்த தமிழ்ல தான் இருக்கு. இந்த காளையன் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். துவாரகா கோட்டைக்குள் தனது குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பாக வைத்த பிறகு ஸ்ரீ கிருஷ்ணர் மதுராவை விட்டு வெளியேறினார். அவர் உதயச்சந்திரனை போல் தோன்றினார். கிருஷ்ணரின் புத்திசாலித்தனமான ஜொலிக்கும் உடல் இறைவனை பற்றிய நாரதரின் விளக்கத்துடன் பொருந்தி இருப்பதை காளையவனன் கண்டார். இதனால் அவர் கடவுளின் ஆளுமை என்று யவனன் அறிந்தார். அப்ப இவர்தான் அந்த ஜொலிக்க, இவர் நாரதர் சொன்னப்பல அழகா ஜொலிப்பா அழகா இருக்காரு. அப்ப இவர்தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு யாரு? யவனங்கிறது அப்படி யார சொல்றான்னா, இந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு இந்த இது அவர் என்னது காட்டுவாசி மாதிரி இருப்பாங்க இல்லையா, ஒன்னும் அவங்களுக்கு வேற ஒண்ணும் தெரியாது. அந்த நான்வெஜ் மெயினா காட்டுல இருந்து எடுத்து அந்த இதை அடிச்சு என்ன சொல்லுவாங்க, ஹண்ட் பண்ணி சாப்பிடுவாங்களே, அந்த மாதிரி யவனன் அப்படிம்பாங்க. இறைவன் ஆயுதம் ஏந்தாததை கண்டு காளையவன் தன் ஆயுதங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவனுடன் போரிட விரும்பி பின்னால் இருந்து அவரை நோக்கி ஓடினான். ஸ்ரீ கிருஷ்ணர் யவனத்திலிருந்து ஓடி ஒவ்வொரு யவனம்னா அவருக்கே அந்த யவனம்னு பேர் யாருக்கு? இந்த காளையவன். ஐ திங்க் காளையவன் தானே. ஐ திங்க் his name is காளையவன் தான். ஓகே, யவனம் ஒரே ஒரு நிமிஷத்துல படிச்சாதான். இதனால் அவர் கடவுளின் ஆளுமை என்று யவனன் அறிந்தார். அப்ப இறைவன் ஆயுதம் எந்ததை கண்டு காளையவன் தன் ஆயுதங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அவனுடன் போரிட விரும்பி பின்னால் இருந்து அவரை நோக்கி ஓடினான். ஸ்ரீ கிருஷ்ணர் யவனத்தில் இருந்து ஓடி ஒவ்வொரு அடியிலும் காளையனின் பிடியில் சிக்காமல் நின்று இறுதியில் அவரை ஒரு மலை குகை நோக்கி வெகு தூரம் அழைத்து சென்றார். அவர் கையில பிடிபடாம அந்த யவனங்கிறது அந்த காளையவன் அவனோட கையில பிடிபடாம அவர் அந்த இதுல என்ன சொல்லுவா, டாச் பண்ணி அப்படியே எங்க கொண்டு போயிட்டார், ஒரு குகைக்குள்ள போயிட்டார். ஒவ்வொரு அடியிலும் பிடியில் சிக்காமல் நின்று இறுதி வரை ஒரு மலை குகையை நோக்கி அவர் வெகு தூரம் அழைத்து சென்றார். காளையவன் ஓடும் போது அவன் இறைவனை அவமானப்படுத்தினார். என்னமா காட்டிருப்போம், அவமானப்படுத்தினார். ஆனால் அவனுடைய அபத்தமான கர்மா இன்னும் தீர்ந்து விடாததால் அவனால் அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி வரணும்னு நினைக்கிறேன். ஸ்ரீகிருஷ்ணர் குகைக்குள் நுழைந்தார். அதுதான் நம்ம ஸ்டோரி வனமே. அதை தொடர்ந்து காளையவனும் அவரை பின்தொடர்ந்து தரையில் ஒருவர் கிடப்பதை கண்டார். அவரை ஸ்ரீ கிருஷ்ணர் என்று நினைத்துக் கொண்டு காளையவன் அவனை உதைத்தான். வெகு நேரம் உறங்கிக் கொண்டிருந்த அந்த மனிதன் இப்போது உக்கிரமாக வீழ்த்திக் கொண்டு கோபத்துடன் எல்லா திசைகளிலும் சுற்றி பார்த்துவிட்டு காளையவனை கண்டான். யாரை எழுப்பினான், நீயா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னு அந்த மனிதன் அவனை கடுமையாக உற்று பார்த்தான். காளையவனின் உடலில் நெருப்பை பற்ற வைத்து ஒரு கணத்தில் அவனை எரித்து சாம்பலாக்கினான். அவனுக்கு ஒரு வரம் இருந்தது. இந்த படுத்துன்றதானே அந்த ஆளு என்னன்னாக்கா அவனோட பத்தி தான் கொடுத்திருக்கு. அவன் யாரு? முச்சுக்குந்தன். அவன் அங்க he was resting. அவன் ரொம்ப டயர்டாயி ரொம்ப நேரம் படுத்துட்டான். யார் என்ன எழுப்பினாலும் எனக்கு கோவம் வந்ததும் அவளை அப்படி சுட்டு எரிச்சுடுவேன் அப்படிதான் அவன் வரம் கேட்டிருக்கான். சோ அந்த மாதிரி அவனை அது படுத்துன்னு இருக்கிற ஆளு கிருஷ்ணர் தான். என்ன ரொம்ப வெகு தூரம் போனப்புறம் என்ன ஆயிடுதுன்னா அவருக்கு தெரியல கிருஷ்ணர் என்ன யாருன்னு. சரி, கீழே படுத்தினதுதான் கிருஷ்ணன் சொல்லிட்டு உதைச்சோன்னு பார்த்தா இது வேற ஒரு ஆளு. அந்த ஆளுதான் இவன் யாரு? இந்த சாபம் விட்டானே, அதனால இவன் நெருப்புல சாம்பலாக்கி ஆயிட்டான். சோ இந்த அசாதாரண நபர் மன்னன் மாந்தாதாவின் மகன் மன்னன் முச்சுக்குந்தன். இவரும் மன்னன் தான், முச்சுக்குந்தன் தான். அது அவர் பிராமண கலாச்சாரத்தில் அர்ப்பணிப்புடன் இருந்தார் மற்றும் எப்பொழுதும் தனது சபதத்தில் உண்மையாக இருந்தார். முன்னதாக அவர் பல வருடங்கள் அசுரர்களிடமிருந்து தேவதைகளை பாதுகாத்து உதவினார். அப்போது மன்னன் முச்சுக்குந்தன் தான் சோர்வாக இருப்பதாகவும் ஓய்வு தேவை என்றும் கூறினார். ரொம்ப காலமா அவளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ணினார். அண்ட் ஒரு டைம் வந்தோடனே எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் படத்துக்கு போறேன்னு சொன்னோன்னே நீண்ட நேரம் தூங்க வைக்கும் வரம் கேட்டார். வரம் வழங்கப்பட்டது. தன்னை எழுப்புபவன் எரிந்து சாம்பலாக வேண்டும் என்றும் விரும்பினார். தேவர்கள் இறுதியில் கார்த்திகேயனை தங்கள் பாதுகாவலராக பெற்ற பொழுது அவர்கள் முச்சுக்குந்தனை ஓய்வு பெற அனுமதித்தனர். பல்லாயிரம் ஆண்டுகள் உறக்கத்தில் கடந்து விட்டன. அந்த காலகட்டத்தில் பூமி மிகவும் மாறிவிட்டது. முச்சுக்குந்த மன்னனுடன்
தொடர்பு கொள்ளக்கூடிய எவரும் பூமியில் இல்லை. எல்லாரும் மாறி மாறி போயாச்சு. அவன் ரொம்ப வருஷமா ரொம்ப காலமா தூங்கிட்டு இருப்பான். எனவே மன்னன் அப்ப சரி இனிமே எல்லாரும் மாறி போயாச்சு, இனிமே நான் உயிரோட இருந்து என்ன, இப்ப மோட்சம் வேணும்னு சொல்லிட்டு வேண்டினான். எனவே மன்னன் மோட்சத்தை அடைய விரும்பினான். ஆனால் ஸ்ரீஹரி விஷ்ணுவால் மட்டுமே கொடுக்கப்படும் மோட்சத்தை மன்னனுக்கு வழங்க தேவர்களால் இயலவில்லை. ஏன்னா அங்க வந்து யாரு தேவர்களுக்கு தானே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான். இப்ப தேவர்கள் சொன்னா அந்த ஸ்ரீஹரி விஷ்ணு தான் உங்களுக்கு வந்து இது மோட்சம் கொடுக்க முடியும், எங்களால அதெல்லாம் முடியாது. சோ காளையவனின் தீ குளித்தவுடன் கிருஷ்ணரின் ஒப்பற்ற அழகு கண்டு வியந்து, அங்க வந்து கிருஷ்ணர் இருக்காரு, அங்க கோவிலுக்குள்ள வந்துட்டாரே. சோ அந்த வந்து முச்சுக்குந்தன் பார்த்துட்டார் கிருஷ்ணரை. சோ காளையவனின் தீ குளித்தவுடன் கிருஷ்ணரின் ஒப்பற்ற அழகை கண்டு வியந்த முச்சுக்குந்தனுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் தன்னை காட்டினார். உருவத்தை காட்டி கொடுத்தார். முச்சுக்குந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் அவர் யார் என்று கேட்டார். மேலும் அவரது சொந்த அடையாளங்களை இறைவனுக்கு விளக்கினார். முச்சுக்குந்தன் சொன்னார், நீண்ட நேரம் விழித்திருந்து சோர்வடைந்த பிறகு நான் இங்கே இந்த குகையில் என் உறக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த போது யாரோ ஒரு அந்நியன் என்னை தொந்தரவு செய்து அவன் செய்த பாவங்களின் வினையால் அவதிப்பட்டு எரிந்து சாம்பலான. ஓ ஆண்டவரே, அனைத்து எதிரிகளையும் வென்றவரே, இப்போது உனது அழகிய ரூபத்தின் தரிசனம் எனக்கு கிடைத்ததே எனது பெரும் பாக்கியம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முச்சுக்குந்தனிடம் அவர் யார் என்று கூறி அவருக்கு ஒரு வரம் வழங்கினார். புத்திசாலியான முச்சுக்குந்தன் ஜடவாழ்வன். அவர் தான் யாரு, நான் தான் கிருஷ்ணர், நான் வந்து உங்களுக்கு வந்து வரம் தரேன், என்ன வேணும் கேட்கணும். முச்சுக்குந்தன் என்னது, புத்திசாலித்தனமான முச்சுக்குந்தன் ஜடவாழ்வின் பயனற்ற தன்மையை புரிந்து கொண்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தாமரை பாதங்களில் அடைக்கலம் பெற அனுமதிக்க வேண்டும் என்று மட்டுமே கேட்டார். இந்த கோரிக்கையில் மகிழ்ந்த பகவான் முச்சுக்குந்தனிடம், எனது பக்தர்கள் ஒருபோதும் அவர்களுக்கு அளிக்கப்படும் பொருள் ஆசீர்வாதங்களால் மயங்குவதில்லை. பக்தர் அல்லாதவர்கள், அதாவது யோகிகள் மற்றும் தத்துவவாதிகள் மட்டுமே தங்கள் இதயங்களில் இவ்வுலக ஆசைகளை கொண்டு பொருள் ஆசீர்வாதங்களில் ஆர்வமாக உள்ளனர். பகவான் போயிட்டு என்னெல்லாமோ வேண்டுவாங்களே, பணம் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து அபக்தர்கள் தான். யார் பக்தர் அல்லாதவர்கள் அதெல்லாம் கேட்பான். இவன் வந்து பக்தரா இருந்து இதெல்லாம் கேட்டான். என் அன்பான முச்சுக்குந்தா, உனக்கு என் மீது நிரந்தர பக்தி இருக்கும். எப்பொழுதும் என்னிடம் சரணடைந்தவனாக இருந்து ஒரு போர் வீரனாக நீ செய்த கொலையா, ஏன்னா அவன் கொலை பண்ணிட்டானே, இவனை எரிச்சு சாம்பலாக்கிட்டானே நம்ம இவனை காளையவனன். அதனால ஏற்பட்ட பாவ வினைகளை போக்க தவம் செய். நீ அடுத்த ஜென்மத்தில் முதல் தர பிராமணராக மாறி என்னை அடைவாய். இவ்வாறு இறைவன் முச்சுக்குந்தனுக்கு ஆசி வழங்கினார். இதுதான் வந்து பேஸ். இப்ப அடுத்தது அவர் வந்து இப்படி பகவான் வந்து ப்ரே பண்ணார் தான் பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபுஜி, நீங்க தான் ஆரம்பிக்கணும். அல்பபெட். ஸ்ரீ முசுகுந்த உவாச விமோகிதோ அயம் ஜன ஈஷா மாயையா திவத்தியா பிரபுஜி திவாம் ந பஜதி அனர்த்தத்ருக் சுகாய துக பிரபவேஷு ஜஜ்ஜிதே குருகேஷு யோஷித் புருஷஸ்ஸ வஞ்சிதஹ. இதுல வந்து முச்சுக்குந்தா என்ன சொல்றாங்க? Oh Lord, the people of this world, both men and women, are bewildered by your illusory energy. உங்களுடைய மாயால என்னது, இவரோட கண்ட்ரோல் தானே, பகவானோட ஒரு இதுதான் என்னது, எனர்ஜி தான். சோ அந்த எனர்ஜி, அந்த மாயா எனர்ஜி, அது வந்து எல்லாரையும் குழம்ப வைக்கிறது. யாருக்கும் ஒண்ணும் புரிய மாட்டேங்கிறது, தெரியல, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அவளுக்கு அறியாமையே இந்த புருஷான பொம்மநாட்டிகள்லாம் வந்து அதுல மயங்கி போயிடுறாங்க. அன்அவேர் ஆஃப் தியர் ரியல் பெனிஃபிட். அதனால என்ன பிரயோஜனம் தெரிய மாட்டேங்கிறது அவங்களுக்கு. They do not worship you, but instead seek happiness by entangling themselves in family affairs. அவங்களுக்கு குடும்பம், அந்த பாரம் இந்த பாரம் சொல்லிட்டு அதுலயே இருக்காங்களே தவிர அவங்கள வழிபடுறத மறந்து போயிடுறாங்க. ஏன்னா மாயில சிக்கின்னு இருக்காங்க. which are actually sources of misery. ஆனா அந்த மாதிரி இருக்கிறதுல என்னது, உங்களை மறந்து வேற இதுல எல்லாம் கவனம் செலுத்துறது ரொம்ப இது துக்கத்தை தான் அது வந்து கிரியேட் பண்றது அப்படின்னு. எஸ். அப்புறம் யாரு? நான் ஜெயலட்சுமி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மேலக்கிழ படிங்க. படிக்கிற மாதாஜி. அப்பாஜனோ துர்லபம் மாத்ரமானுஷம். அதுக்கு பின்னாடி தெரியல மாதாஜி. பரவாயில்ல படிங்க. தெரியலையா? அத்திர மானுஷம், அது பின்னாடி என்ன மாதாஜி? அத்திர மானுஷம் தான், கரெக்ட் தான். அப்புறம் அதுக்கப்புறம் கீழே அத்திர மானுஷம் லக்வாஜனோ துர்லபம் மாத்ரமானுஷம்
Sadachint avyagam ayat nado anagam adaravindam na bhajadi ashanmadir Gruhanda gobe badido yada bahuhu. Hare Krishna. That person has an impure mind who, despite having some or other, automatically obtain the rare and highly evolved human form of life, does not worship your lotus feet. அந்த மாதிரி ஒரு மனித உடல் கொடுத்த அப்புறமும் அவங்களை வந்து இது ஸ்துதிக்கிறது இல்ல, அவங்களை வந்து அணுகிறது இல்ல, உங்க காலடியில சரணம் அடைகிறது இல்லைனாக்கா என்னது, அவங்க எவ்வளவு பெரிய ஒரு இம்பியூர் மைண்ட், அவன் வந்து கல்மிஷம் நிறைந்த அவனோட இது மனது அது பகவான் அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்ல. ஒரு மிருகமா இருந்தனாக்கா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஹியூமன் ஃபார்ம் கொடுத்த அப்புறமும் அவன் வந்து பகவான்கிட்ட சரணடைறது இல்லைனாக்கா அவனை பத்தி என்ன சொல்ல, சம் ஆர் அதர் ஆட்டோமேட்டிக்கலி ஒப்டைன்ட், ரேர், ரொம்ப ரேர். இந்த ஹியூமன் ஃபார்ம் கிடைக்கிறது ரொம்ப இது அபூர்வம். அப்படி அந்த கிடைச்ச இதையும் வந்து அவன் வந்து பிரயோஜனப்படுத்துறது இல்ல. அவன் வந்து he is not worshipping your lotus feet. Like an animal that has fallen into blind well, such a person has fallen into the darkness of a material home. ஒரு மிருகம் எப்படி வந்து, ஒரு மிருகத்துக்கு என்ன இருக்கும் இல்லையா, அவ்வளவு அறிவு இல்லையா, நமக்கு இருக்கிற அறிவு கிடையாது. அதனால அவன் வந்து அந்த பிளைண்ட் வெல்னா என்னது, ஒரு பாழும் கிணற்றுல வந்து விழறா போல நம்ம வந்து அந்த மாதிரி மனிதர்கள்லாம் வந்து தன்னுடைய குடும்பம், மக்கள், மனைவி சொல்லிட்டு அந்த பாழும் கடத்திலேயே இருக்காங்க. அந்த டார்க்னஸ், அந்த இருட்டிலேயே அவங்க வந்து இருக்காங்க. பபிதா மாதாஜி படிக்க முடியுமா? படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மமைஷ காலோ அஜித நிஷ்பலோ கதோ ராஜ்யஸ்ரீயோந்தனந்த மதஸ்ய பூபதேஹ மர்த்யாத்மகுத்தே சுததார கோஷ புஷ்வ ஆசஜஸ்மானஸ்ய துரந்த சிந்தயா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. I have wasted all this time. தண்ணியே சொல்லிக்கிறேன், நானும் எவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிருக்கேன். ஓ கான்கரபிள் ஒன், இது அன்கான்கரபிள், உங்களை வந்து யாரும் எதிர்த்து நிற்கவே முடியாது அந்த மாதிரி ஒரு ஆளு நீங்க. நானும் எவ்வளவு வந்து என்னோட டைமை வேஸ்ட் பண்ணிருக்கேன். பிகமிங் மோர் அண்ட் மோர் இன்டாக்சிகேட்டட் பை மை டொமைன் அண்ட் ஆப்புலன்ஸ் as an earthly king. நான் வந்து ராஜாவா இருந்திருக்கேன், எனக்கு வந்து அந்த பெருமை இருக்கு, இந்த செல்வாக்கு இருக்கு, இவ்வளவு செல்வம் இருக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு என்னோட பெருமைகள்லயே நான் வந்து மூழ்கி இருப்பேன். என்னோட டொமைன் தான் எழுதி ராஜா, அந்த பதவிக்குள்ள என்ன இது உண்டோ, ஒரு பவர் உண்டோ, அந்த ஒரு மமதையில இருந்திருக்கேன். நானும் எவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிருக்கேன். மிஸ் ஐடென்டிஃபைங் த மார்டல் பாடி ஆஸ் அ செல்ஃப், இந்த உடல் தான் நான் அப்படின்னு நினைத்துன்றதை இத்தனை காலமா நானும் வேஸ்ட் பண்ணிட்டேன். அவர் ரொம்ப நல்லவர் தான். இருந்தாலும் என்னன்னாக்கா இந்த எல்லா இந்த பக்தர்கள் எல்லாருமே தங்களை ரொம்ப தாழ்த்திக்கிறாங்க. அவங்களாம் அவ்வளவு பெரிய பக்தர்கள். ஒரு போயம்ல பாக்கலாம், அவரோட பஜன்லையும் பார்க்கலாம், அவரோட இந்த மாதிரி ஸ்டோரியிலும் பார்த்தீங்கன்னா அவ அவ்வளவு நல்ல இது பக்தர்கள். இருந்தாலும் அவ வந்து போராது, நாங்க பண்ண பக்தி போராது, நாங்க எவ்வளவு டைம் வேஸ்ட் பண்றோம்னு இவரே சொல்றாரு முச்சுக்கொண்டர். அவன் உடல் தான் நான் வந்து நான் அப்படின்னு நினைத்துன்றேன். பிகமிங் அட்டாச் டு சில்ட்ரன், வைஃப்ஸ், ட்ரெஷரி அண்ட் லேண்ட். மக்களிடத்தும் ஒரு அட்டாச்மெண்ட், மனைவிமார்கள்ட்ட ட்ரெஷரி பணத்துல, அப்புறம் சொத்து பத்து, அப்புறம் லேண்ட், என்னுடைய என்னது பங்களா, என்னுடைய வீடு, என்னுடைய அதுலயே நான் வந்து அந்த மாதிரி இருந்துட்டேன். ஐ சஃபர்ட் எண்ட்லெஸ் ஆங்ஸைட்டி. அந்த மாதிரி இருக்கிறதுல என்னது, இன்னைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு என்ன நடக்கும், அந்த ஒரு ஆங்ஸைட்டியே இருந்ததுனால உங்களை வந்து சுதிக்க மறந்து எடுத்தேன். நான் அந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தமா இருந்துட்டேன் அப்படிங்கிற. ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்தது சித்திரலேகா மாதாஜி படிக்க முடியாது சொன்னேன் இல்லையா? எப்ப உங்களுக்கு படிக்க முடியும் தோன்றது தெரியல. எப்ப சத்தம் நின்னுடுத்தோ பாப்பா படிங்க. ஓகே, நீங்க வந்து பபிதா மாதாஜிக்கு அப்புறம் நீங்க படிங்க. எஸ், அப்புறம் ஜெயஸ்ரீ கண்ணா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கலேவரே அஸ்மின் கடபுட்ய சன்னிபே நிரூடமானோ நரதேவ இத்யகம் விருதோரதி பாஷ்வ பதாத்யனீகபைர் காம்பரியதம் ஸ்வாகனயந்து துர்மதஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வித் டீப் அரகன்ஸ், அரகன்ஸ் என்னது, ஆணவம். நான் ஆணவத்தோட ரொம்ப அதுவும் டீப் இது ஆணவம், ஏதோ மேற்கொண்டு இதா இல்ல. நான் ராஜா இல்லையா, அந்த மமதையில இருந்தனால ரொம்ப அரகன்ஸ். நான் என்ன பண்ணிட்டேன், ஐ டுக் மைசெல்ஃப் டு பி த பாடி. நான் தான் இந்த உடல், இந்த உடல்ங்கிறது யாரு, நான் தான் அப்படின்னு நினைச்சுட்டு, விச் இஸ் த மெட்டீரியல் ஆப்ஜெக்ட் லைக் அ பாட் ஆர் அ வால். ஒரு மண் குடம் எப்படி இருக்கோ, இல்ல ஒரு சவர் எப்படி இருக்கோ, எல்லாம் இடிச்சு போட்டுடலாம். மண் குடத்தையும் கீழே போட்டோம்னா டப்புன்னு உடையும். அது போலதான் இந்த பாடி. அது தெரியாம நான் வந்து இந்த உடல் தான் நான் அப்படின்னு நினைத்துன்றேன். திங்கிங் மை செல்ஃப் அ காட் அமங் மென். ஏன்னா அப்படித்தானே பகவான் சொல்றாரு இல்லையா, நான் வந்து கிங், இருக்கிற மனிதர்கள்ல வச்சு நான் தான் கிங் அப்படிங்கும் போது, ஓ இப்ப நான் கடவுள், அந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஒரு இது வந்துடுத்து, ஒரு என்னது, ஒரு ஃபால்ஸ் ஐடென்டிபிகேஷன் வந்துடுத்து. ஐ டிராவல் த எர்த் சரௌண்டட் பை மை சேரிட்டியர்ஸ். இல்லைன்னா அந்த
ரதத்துல போயிட்டு எல்லா இடத்துலயும் ஊர் முழுக்க நான் சுத்தி இருக்கேன், ஃபுல் அர்த் நான் சுத்தி இருக்கேன். எலிபென்ட்ஸ், ஷெவல்ரி, ஃபுட் சோல்ஜர்ஸ் அண்ட் ஜெனரல்ஸ் டிஸ்ரிகார்டிங் யூ இன் மை டெல்யூடிங் பிரைட். எல்லாரும் எனக்கு இருந்தாங்க. யாரு? சேரியட், விதவிதமான இந்த இது என்னது சேரியட், ரதம், அந்த ரதம் அதை ஓட்டுறவர்கள், யானை, அப்புறம் இந்த இது ஷெவல்ரினா என்னது அந்த படைகள் எல்லாம், அந்த இந்த படையெல்லாம் பாதுகாப்பு படை, அப்புறம் ஃபுட் சோல்ஜர்ஸ், அதுக்கு என்ன சொல்லி ஃபுட் சோல்ஜர் இல்ல சோல்ஜர்ஸ் தான் அந்த இது பாதுகாப்புக்காக, காலால் படை அந்த கரெக்ட் வேர்ட் எல்லாம் வரமாட்டேங்குது. அண்ட் ஜெனரல்ஸ் அதான் எல்லாரும் அந்த மாதிரி டிஸ்ரெகார்டிங் யூ இன் மை டெல்யூடிங் பிரைட். ரொம்ப பிரைட்ல இருந்தேன், ஆஹா இதெல்லாம் என்னோட வந்து சொத்து, நான் எவ்வளவு பெரிய ராஜா அப்படிலாம் இருந்தேன். என்னோட பிரைட்ல நான் மிதந்துட்டு இருந்தேன், என்னோட வந்து அந்த மாதிரி ஒரு மோகத்துல நான் மிதந்துட்டு இருந்தேன். எஸ் ருக்மணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத்தியம் உத்சைர் இதி கிருத்ய சிந்தியா பிரவృத்த லோபம் விஷயேஷு லாலாசம் தவம் அப்ரமத்த சகசாபிவத் பத்யேசே ஷூல் லோலிஹானோ அஹீர் இவாகும் அந்தக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃப்ரெஷ்ஷா இருந்து நல்லா படிச்சாள் மாதாஜி. Okay. A man obsessed with thoughts of what he thinks needs to be done, intensely greedy and delighting in sense enjoyment, is suddenly confronted by you. என்ன அடுத்து ஒரு மனிதர்லாம் எப்படி இருக்காங்க? சடன்லி நான் எங்கிட்ட என்ன இருக்கு, வித் தாட்ஸ், என்ன மைண்ட்ல என்ன இருக்கா, வாட் ஹி திங்ஸ் நீட்ஸ் டு பி டன், எனக்கு என்ன தோன்றதோ அதை நான் இப்ப பண்ணி முடிக்கணும், அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கா. ஏன்னா பணம் இருக்கு, பண பலம் இருக்கு, ஆள் பலம் இருக்கு, எல்லாம் இருக்கு. சோ அந்த மாதிரி இருந்திருக்கு. இன்டென்ஸ்லி கிரீடி, யாருக்கும் இருக்கக்கூடாது, எனக்கு தான் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கிரீடினஸோட இருந்திருக்கேன். அண்ட் டிலைட்டிங் இன் சென்ஸ் என்ஜாய்மெண்ட், அதுல வந்து நான் கண் ஒரு புலன்களுக்கும் நான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதெல்லாம் திருப்திப்படுத்திட்டு அந்த மாதிரி இருந்திருக்கேன். டில் இது வரைக்கும். அண்ட் சடன்லி கன்ஃபரண்டட் பை யூ, சடன்லி நான் உங்களை பார்த்தப்போ என்ன ஆயிடுது, who are ever alert like a hungry snake licking its fangs before a mouse, you appear before him as death. அண்ட் இது அந்த கர்ப்பம் மண்ட கர்ப்பம் எல்லாம் எது வரைக்கும் இருந்தது, பகவானை பாக்குறது வரைக்கும். அந்த உங்களை கண்டப்புறம் என்ன ஆயிடுது, நானும் ஒரு புழு பூச்சி மாதிரி இதாயிட்டேன். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்கா, ஹங்கிரி ஸ்னேக், பாம்பு வந்து ரொம்ப இதுல என்னது பசியோட இருக்கிற ஸ்னேக் வந்து லிக்கிங் இட்ஸ் ஃபேங்ஸ், தன்னுடைய நாக்குல அந்த இது இருக்கேன் ரெண்டு இப்படி வருமே நாக்கு, அதையே வந்து மவுச நக்கின்னு இருந்துதான். ஏன்னா அதுதானே நமக்கு சாப்பாடு, கரெக்டா அதை பிடிச்சு நம்ம சாப்பிட போறோங்கிற போது நீங்க எதிர்ல வந்துட்டீங்க. யூ அப்பியர் பிஃபோர் மீ ஆஸ் டெத், என்னையே விழுங்குறா போல, எனக்கு ஒரு என்னது டெத் வரா போல நீங்க வந்து என் முன்னாடி நிற்கிறீங்க. எஸ். சேத்துலட்சுமி பார்த்தேன், படி. ஹரே கிருஷ்ணா. சேத்துலட்சுமி மாதாஜி இருக்கேளா? மாதாஜி. படிங்க. புரா ரத்தை ஹேம பரிஷ்கிருதை சரண் மதம் கஜே வானர தேவ சம்சிதः சாயேவ காலேன துரத்யயேன நதே ஜே கலோ வரோ விக்ரிமி பஸ்ம சம்சிதः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. The body that at first rides high on elephants or chariots adorned by gold and is known by the name king. கிங்கா இருக்கும்போது எப்படி கிங் தான் நான் நினைச்சிருந்தேன் இத்தனை நாளா. எப்படி இருந்தது, நான் வந்து இதுக்கு மேல யானைக்கு மேல உட்கார்ந்து நல்ல இந்த இது சேரியட் ரதத்துக்கு மேல எல்லாம் உட்கார்ந்து அடோன் வித் கோல்டு எல்லாம் சேரியட்ல கோல்டு, என் மேல கோல்டு எல்லாம் அதெல்லாம் போட்டுட்டு எனக்கு ஒரு பேர் வேற கிங். is later by your invincible power of time called feces, worms or ashes. ஆனா உங்களை கண்டப்புறம் இந்த காலம் மாறி போனப்புறம் உங்களை கண்டப்புறம் ஒரு இதுக்கு முன்னாடி என்ன சொல்ற ஒரு காலம் இது என்னது ஒரு யமன் மாதிரி ஒரு டெத் என் முன்னாடி இருக்கிற போல தோணுது இல்லையா. உங்களை காண்றது வரைக்கும் தான் அந்த ஒரு மமதை எல்லாம் இருந்தேன். உங்களை கண்டப்புறம் என்ன ஆயிடுது, நான் வந்து ஒரு இது என்னது நம்ம மலம் கழிக்கிறோமே அந்த மலம் மாதிரியும், வேர்ம்ஸ் புழு மாதிரியும், ஆஷஸ் தான் என்னது பஸ்மம், அந்த எரிஞ்சு போனப்ப சாம்பல் அந்த மாதிரி ஆயிட்டேனா, அந்த அதுக்குதான் லாய்க்குனா. ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவு ஒரு மமதையில இருந்தேன்னா அப்படின்னு நான் படிச்சேன். निर्जित्य दिक्चक्रमभूत विग्रहो वरासनस्तः समराज वन्दितः गृहेषु मैथुन्य सुखेषु योषितां क्रीडा मृगपुरुष Purusha Ishaniyate. Having conquered the entire circle of directions and being thus free of conflict, a man sits on a splendid throne, receiving praise from leaders who were once his equal. எல்லாம் உலகம் எல்லாம் சுத்தி அவளை அடிச்சு இவாளை அடிச்சு அந்த ராஜ்யத்தை கைப்பற்றின இது இதை சொல்லி எல்லா இடத்துலையும் பண்ணி ஜெயம் வெற்றின்னு எல்லாம் வந்து
பெரிய ஒரு மகாராஜா மாதிரி பெரிய ஒரு த்ரோன் ராஜ இதுல உட்கார்ந்துட்டு அப்புறம் என்னது எல்லாரும் ஆஹா ஊஹு எல்லாம் சொல்லுவாங்களே, ஆஹா நீங்க அங்க போனீங்களா, அந்த படையெல்லாம் இது அவளெல்லாம் முடித்துட்டீங்களா, நீங்க ஜெயிச்சிட்டீங்களா அப்படி எல்லாம் சொல்லுவா. யாரெல்லாம் என் சமமா இருந்தாங்களோ அவங்க எல்லாம் என்ன வந்து புகழ ஆரம்பிச்சுட்டாங்க. பட் when he enters the women's chambers where sex pleasure is found, he is led about like a pet animal. புரியலையே. But when he enters the women's chambers where sex pleasure is found, he is led about like a pet animal. இது வந்து ஆனா அந்த வீரமால அப்படி இருப்பேன். ஆனா மனைவிமார்களோட அந்த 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 புறத்துல அங்க போயிடுச்சுன்னா எப்படி இருந்தோம், பெட்டி பாம்பு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெட் அனிமல் மாதிரி அவங்க என்ன சொல்றாங்களோ அது கேட்டுட்டு ஒரு இதா கூழ கும்பி போட்டு அப்படி இருப்போம் நாங்க. ஒரு செக்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். வெளியில வந்து பெரிய அந்த மாதிரி வேஷம் போட்டாலும் எனது ஒரு பொம்மநாட்டி ஒரு வைஃபுக்கு முன்னாடி நாங்க வந்து இந்த மாதிரி பெட் அனிமல் மாதிரி ஆகி விடுவோம். இது என்னத்துக்கு இப்படி போட்டிருக்காங்க தெரியல. ஹரே கிருஷ்ணா. நான் படிச்சே பார்க்கல, இப்பதான் படிக்கிறேன். ஓகே, திரும்பி அருட்செல்வம் பிரபுஜி செகண்ட் ரவுண்ட். கரோதி கர்மாணி தபஹ சுனிஷ்டிரோ நிவ்ரத் ஓகஸ்தத் அபேஷ்யாதாத் புனேஷ்ச பூயாசம் அகம் சுவராட்டீதி பிரவர்த்த தர்ஷோ ந சுகாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா. A king who desires even greater power than he already has strictly performs his duties, carefully practicing austerity and foregoing sense enjoyment. A king who desires even greater power than he already has strictly performs his duty. Okay. But he whose urges are so rampant, thinking I am independent and supreme, cannot attain happiness. Okay. இதுல என்ன சொல்றேன், ஆனா சில கிங்லாம் எப்படி இருக்காங்களா, அவங்க வந்து இன்னும் நிறைய பவர் வேணும்னு வேண்டுறாங்க. ஆனா எவ்வளவு பவர் நம்ம கிட்ட இருக்கோ அதை விட இன்னும் நிறைய எனக்கு பவர் வேணும்னு அந்த மாதிரி சில மன்னர்கள் எல்லாம் வேண்டுறாங்க. ஆனா என்னது, அவங்க டியூட்டி நல்லா பண்றாங்க. ஸ்ட்ரிக்ட்லி பெர்ஃபார்ம்ஸ் இஸ் டியூட்டி. டியூட்டினா எனக்கு கடவுளுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம வந்து பண்ணணும். கேர்ஃபுல்லி பிராக்டிசிங் ஆஸ்டெரிட்டி, தபஸ் எல்லாம் பண்ணி தவம் மேற்கொண்டு அந்த மாதிரி. அண்ட் ஃபார்கோயிங் சென்ஸ் என்ஜாய்மெண்ட், நம்ம புலன்களை எல்லாம் அடக்கி அதுக்கு என்ன ஒரு இது வேணுமோ அதுல எல்லாம் இல்ல அதெல்லாம் அடக்கிண்டு பகவானுக்கு சேவை புரிஞ்சுட்டு அப்படி இருந்தாங்க. பட் he whose urges are so rampant, thinking I am independent and supreme. ஆனா சில பேர் எப்படி அந்த மாதிரி இல்லாம சில கிங்ஸ் இருக்காங்க, தன்னோட புலன்களுக்கு எல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இல்ல நான் தான் எல்லாமே, நான் தான் கடவுள், யாரையும் நான் டிபெண்ட் பண்ணிட்டு இல்ல, நான் தான். அந்த ராஜா இருந்தாலே அந்த பவர் வந்துடும் இல்லையா. ஒன்னும் இல்ல, ஒரு பாலிட்டிஷியன் ஒரு நம்ம லோக்கல் கார்பரேட் இருந்தாலே அவங்களுக்கு ஒரு இது வந்துடும். என்னோட ஒன்னும் இல்ல, சொசைட்டி பில்டிங் சொசைட்டில ஒரு சேர்மேன் ஃப்ரீ சர்வீஸ் தான், அவங்களுக்கே வந்துடும் அந்த ப்ரைட் எல்லாம் வந்து. சோ அந்த மாதிரி அப்ப ஏன் ராஜாக்கு வராது. ஆனா அந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்க, நான் தான் கடவுள்ங்கிறப்ப, நான் தான் சுப்ரீம், நான் தான் இண்டிபெண்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா they cannot attain happiness. அதெல்லாம் ஃபால்ஸ் ப்ரைட்ல தான் அவங்க இருப்பாங்க. எஸ், பபிதா மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी. भवा भवको प्रमतो यदा भवेत् जनस्य धर्हि अच्युत सत्समागमः सत्सङ्गमो यर्हि तथैव सत्कतौ परावरेश द्वयि जायते मतिः. हरे कृष्ण माताजी. When the material life of a wandering soul has ceased, எல்லாம் ஆடி போய் எல்லாம் போர், அனுபவித்ததெல்லாம் போர். இந்த மெட்டீரியல் லைஃப்ல என்னெல்லாம் அனுபவிக்கணும் எல்லாம் அனுபவித்த போரும் வெறுத்தாச்சு. வேற ஒண்ணும் நமக்கு வந்து அனுபவிக்க வேண்டாம். அந்த மாதிரி இந்த மெட்டீரியல் லைஃப் ஆஃப் அ வாண்டரிங் சோல், எல்லாம் வாண்டர்னா என்னது, இங்க போய் அங்க போய் அதை அனுபவிச்சு இதை அனுபவிச்சு எல்லாம் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சு அப்பாடா இனிமே எனக்கு ஒண்ணுமே ஆசை இல்லை அந்த மாதிரி. ஓ அச்சுதா, he may attain the association of your devotee. அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு உங்களுடைய டிவோட்டியோட அசோசியேஷன் சங்கம் அவங்களுக்கு கிடைக்கும். And when he associates with them, there awakens in him devotion unto you. அந்த மாதிரி சங்கத்துல கூடும்போது என்னது, ஒரு பக்தி வந்துடும். இப்ப இன்னைக்கு பிரபுஜி சொன்னாப்புல நீங்க சொன்னீங்க, நான் சொல்றேன்னு இல்ல, நீங்க வந்தது உங்களுக்கு ஒரு கிரெடிட். நீங்க சத் சங்கத்தை வந்தீங்க, ஒரு பிராப்தம் இருந்தது, என்னோட கிளாஸ் வந்ததுனால நான் எல்லாருக்கும் சொல்ற போல சொன்னேன். அது நீங்க சீரியஸா எடுத்துட்டு பண்ணீங்க. எவ்வளவு பேர் பண்ணவும் இல்லை இல்லையா. இன்னைக்கு இப்போ எங்களோட L2ல 16 ரவுண்ட் பண்ணாதிக்கு இருக்கிறவங்க இருக்காங்க, மங்களார்த்தி வராம இருக்காங்க. முடியறது இல்லை அவங்களுக்கு வேண்டான்னு எல்லாம் கிடையாது, வரணும்னு இருக்கும், ஆனா வேண்டாம் முடியறது இல்லை, அவங்க எக்ஸ்கியூஸ் தான். சோ அதனால அந்த கிரெடிட் எல்லாம் உங்களுடைய இதுக்குதான் போடும். என்ன சொல்றாங்க, சங்கம் ஆட்டோமேட்டிக்கா பகவான் அந்த மாதிரி சங்கத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. யாருக்கு எப்படி முன்னேறணும், சரி அப்ப அது போல ஒரு சங்கம் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிறது. And when he associates with them, there awakens in him devotion unto you, who are the goal of the
who are the goal of the devotees and the lord of all causes and their effects. எங்க அந்த சங்கத்துல வந்தோம்னா அவங்களுக்கு கோல் நமக்கு என்ன இலக்குன்னு புரிஞ்சு போயிடும். டிவோட்டிஸோட என்ன இலக்கு அதுதான் இவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஓ அதுவா பகவான் இடத்துல போறதுதான் நம்ம இலக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவான் யாரு ஆல் காசஸ் அண்ட் தேர் எஃபெக்ட் அவர் காரணம் தான் எல்லாம் வந்திருக்கு. எல்லாம் அவர்கிட்டதான் அஸ்தமும் ஆக போகுது. அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்க இந்த வேர்ல்டு மாத்திரம் இல்லை என்னெல்லாம் அவர் கிரியேட் பண்ணியிருக்காரோ கடைசியில அவர்கிட்டதான் ஐக்கியமா ஆக போகுது. யாரு சித்திரலேಖ மாதிரி ஜெயஸ்ரீ படிங்க. मन्ये ममानुग्रहहीषते कृतो राज्यानुबन्धा भगमो यदृच्छया यप्राप्यते साधुभिरेकशर्यया वनं विभिक्षद्भिर् अखण्डभूमिपैः. हरे कृष्ण. My Lord, I think you have shown me mercy since my attachment to my kingdom has spontaneously ceased. அதனால நீங்க வந்து என் முன் தோன்றி என்ன எடுத்து எனக்கு ரொம்ப அருள் புரிஞ்சுட்டீங்க. என்ன அருள்? எனக்கு அட்டாச்மெண்ட் டு மை கிங்டம் வந்து இம்மிடியேட் அவங்களை பார்த்த க்ஷணத்துல எனக்கு வந்து அது எல்லாமே விட்டு போயிடுது. எனக்கு வந்து என்னுடைய பதவி என்னுடைய ராஜ்யம் இதெல்லாமே விட்டு போயிடுது. Such freedom is prayed for by saintly rulers of vast empires who desire to enter the forest for a life of solitude. ஒரு saintly rulers இவர் ரூலரா ஏன்னா அவர் ரூலரா இருந்தா அவளைதான் கம்பேர் பண்ணி பேசுறாரு. ஒரு ரூலர் ஒரு கிங் அப்படி இருக்காங்க ரொம்ப செயின்டே இருக்காங்க. அவங்க இதெல்லாம் ஃபாரஸ்ட் போயிட்டு இதுக்கு வேண்டிதான் போறாங்க. இதெல்லாம் விட்டு போனோம் இதெல்லாம் அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது பகவான் தான் வேணும்னு சொல்லிட்டு இந்த சாலிட்யூட் தனியா இருந்து பழகணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லாம் போறாங்க. ஆனா இவருக்கு ஆன் த ஸ்பாட் அவரை பார்த்த மாத்திரத்துல எல்லாம் வந்துடுது. அந்த மாதிரி எல்லாம் வெறுப்பு வந்து பகவான் கிட்ட பகவான்கிட்ட அட்டாச்மெண்ட் பாக்கி எல்லாத்தையும் டிட்டாச்மெண்ட். Yes, Hare Krishna. Rukmini Mataji pading. Hare Krishna Mataji. Na kameya anyam davapada sevanat akhil praptya yadam madat varam vivo aradhya kas davam hai abarvaha tam hare virumina ஆரிய வரம் ஆத்ம பந்தனம். ஹரே கிருஷ்ணா. கண்ணாடி மாத்திட்டீங்களா என்ன தெரியல மாதாஜி. கண்ணாடி மாத்திட்டீங்களா இல்ல நல்ல காபி ஸ்ட்ராங் காஃபி போட்டு குடிச்சு நீங்க உட்கார்ந்து இருக்கீங்களா தெரியாது. இல்ல காஃபி எல்லாம் விட்டுட்டீங்களா? இஸ்கான்ல வந்து காஃபி எல்லாம் விட்டு 10 வருஷம் ஆச்சு 14 வருஷம் ஆச்சு மாதாஜி. அப்ப இது ரொம்ப ரொம்ப ஆக்டிவா நல்லா படிக்கிறீங்களே மாதாஜி. என்னோட கண்ணே பட்டு மாதாஜி. Thank you. ஹரே கிருஷ்ணா. Of all powerful one, I desire no boon other than service to your lotus. இது எல்லாருக்கும் பொருந்தும் இல்லையா? எல்லாம் டிவோட்டியா இருக்கிறவங்கள அதுவும் அந்த ஹை லெவல் டிவோட்டி என்னது எனக்கு ஒண்ணும் வேண்டாம் மோட்சம் வேணுமே வேண்டாம் எனக்கு மோட்சமும் வேண்டாம் உங்களை சேவை பண்ணா போதும். அது எங்க இருந்து சேவை பண்ணா உங்களோட உலகத்துல வந்து சேவை பண்ணாலும் சரி இங்கே ஏன்னா அங்க போனாலும் அதான் பண்ணும். நான் இங்கேயே உட்காந்து நான் சந்தோஷமா உங்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. எனக்கு ஒண்ணும் வேற எல்லாம் ஒரு வரம்லாம் வேண்டாம். எனக்கு வந்து ஐ டிசைர் நோ போன் அதர் தேன் சர்வீஸ் யூர் லோட்டஸ். எனக்கு வந்து உங்களுக்கு சேவை புரியணும் அந்த ஒரு வரம் கொடுத்தா போதும். The boon most eagerly sought by those free of material desire. யாருக்கு வந்து இந்த பொருள் சம்பந்தமா இருக்கிறது ஒண்ணும் ஆசை எல்லாம் இல்லையோ அவங்கதான் இதெல்லாம் விரும்புவாங்க. அப்ப எனக்கு தான் அதுல எல்லாம் ஒண்ணுமே இப்ப விருப்பம் இல்லைன்னு ஆயிடுதேன். அப்ப எனக்கு வந்து என்ன இது கொடுங்க வரம் கொடுங்க உங்களுக்கு சேவை புரியணும் அந்த வரம் கொடுத்தா போதும். Oh Hari, what enlightened person who worships you, the giver of liberation, who choose a boon that causes his own bondage. யாரோ முட்டாள் அந்த மாதிரி வேண்டுவாங்களா? உங்ககிட்ட உங்களோட திரும்பி பணம் வேணும் அதெல்லாம் திரும்பி நம்ம பந்தப்படுத்துறது தானே. பணம் வேணும் மனைவி வேணும் மக்கள் வேணும் வீடு வேணும் அது வேணும் இதெல்லாம் நம்மளை பந்தப்படுத்த பொருள் யாராவது உங்ககிட்ட வந்துட்டு முக்தி லிபரேஷன் நீங்க வந்து லிபரேஷனே கொடுக்கறது ரெடியா இருக்கீங்க. உங்ககிட்ட போயிட்டு பணம் வேணும் இந்த மாதிரி எல்லாம் யாராவது கேட்பாங்களா? Who will choose? அந்த மாதிரி யாரும் வந்து அந்த மாதிரி இருந்தா கேட்பாங்க. தானே வந்து அந்த என்னது சங்கையில கட்டி போட்டுக்கிறதுக்கு வேண்டிக்கிற போல. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நல்லா இருக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு. யார் எடுத்தது மாதாஜி? ருக்மணி மாதாஜி அப்புறம் நான் அந்த மாதாஜி சேத்தலட்சுமி மாதையா மேல போயிட்டீங்களா எங்க போயிட்டீங்க மாதாஜி? தஸ்மாத் விஸ்ருஜ்யாசிஷ ஈஷ சர்வதோ ரஜஸ்தம சத்வ குணானுபந்தனஹ நிரஞ்சனம் நிர்குணம் அத்வயம் பரம் துவாம்நாப்தி மாத்ரம் புருஷம் பிரஜாமி அகம். Nice. ஹரே கிருஷ்ணா.
Therefore, O Lord, having put aside all objects of material desire, which are bound to the modes of passion, ignorance, and goodness, I am approaching you, the Supreme Personality of Godhead, for shelter. நான் என்ன பண்றேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம், மெட்டீரியல் ஆசையே வேண்டாம், இதெல்லாம் என்ன பந்தப்படுத்தும். And which are எந்த குணத்துல எல்லாம் பந்தப்படுத்தும், பேஷனா என்னது ரஜோ குணமா இருக்கட்டும், தமோ குணமா இருக்கட்டும், சத்துவ குணமா இருக்கட்டும், எதிரியோ என்ன வந்து கட்டி போட்டு விட்டுரும். அதனால எனக்கு அதெல்லாம் வேண்டாம். நான் உங்களை நெருங்குறேன். எதுக்கு நெருங்குறேன்? I'm approaching you, the Supreme Personality of Godhead, only உங்களோட ஆதரவு, ஒரு ஷெல்டர், உங்களோட என்னது சரணத்துல நான் வந்து இருக்கிறதுக்கு தான் விருப்பப்படுறேன். எனக்கு வந்து ஒரு ஆசிரியை கொடுங்க, எனக்கு ஒரு ஷெல்டர் கொடுங்க. You are not covered by mundane designations, rather you are the supreme absolute truth. நீங்க வந்து ஒரு கடவுள்னு ஒரு பட்டம் எல்லாம் இல்ல உங்களுக்கு. You are the கடவுள் தான், நீங்க தான் கடவுள். உங்ககிட்ட இருந்தா எல்லாமே எங்களுக்கு வந்து எல்லாமே நீங்க தான் கிரியேட் பண்ணிக்க, எல்லாம் உங்ககிட்ட தான் ஐக்கியமா போறது, உங்ககிட்ட தான் எங்களுக்கு முக்தியும் கிடைக்கும். அப்ப you are not covered by mundane designation. டெசிக்னேஷனாக்க ஒரு பதவி, உங்களுக்கு அந்த பதவி கொடுத்து யாரும் வந்து உங்களை வேலை பண்ண வைக்கல. நீங்க தான் கடவுள். You are the supreme absolute truth, full in pure knowledge and transcendental to the material modes. அவர் என்னது ஃபுல் எல்லா நாலேஜும் உங்களுக்கு இருக்கு. அண்ட் வந்து இந்த மெட்டீரியல் மூட்ஸ் 3 முறைகள் இருக்கு, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதையும் தாண்டி டிரான்சென்டென்டல் டு த மெட்டீரியல் மூட். ஏன்னா அவரை தான் கட்டுப்படவே முடியாது, அவரோட சக்தி தானே இது எல்லாமே. மாயா இதுதான் மாயா இல்லையா, இந்த மாயாவே அவர் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு, அவர் கண்ட்ரோல் பண்றதே அவர் தான். நாம தான் மாயையால கட்டுப்பட்டு விட்டுருக்கோமே தவிர அவர் வந்து மாயாவை கட்டி வச்சிருக்காரு. என்னோட எனர்ஜி இந்த மாயாதேவிகள், நீங்க வந்து எல்லாரையும் பப்பெட் மாதிரி ஆட்டுங்கன்னு சொல்லிட்டு அவர் பண்ணியிருக்காரு. நீங்க தான் வந்து அப்சல்யூட் ட்ரூத், நீங்க தான் நிஜமான உண்மையான கடவுள். நான் படிக்கிறேன். சிரம் இஹ விரிஜிநாதஸ்தவ்யமானோ அனுதாபைத் அவித்ருஷட் அமித்ரோ அலப்த சாந்தி கதஞ்சித் शरणतः समुपेतस्त्वत्पदाब्जं परात्मन् अवयमृतम् अशोकं पाहि मापन्नमीश. ராகம் மாறி போயிடுச்சு, நினைச்ச ஒரு ராகம் வந்து இது பிரம்மசாமி தாட்டியம் தான் எடுத்திருக்கணும், வேற எதுவும். Okay, for so long I have been pained by troubles in this world and have been burning with lamentation. இவ்வளவு காலமா என்னது ரொம்ப ட்ரபிள்ல நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த ட்ரபிள் இப்ப நம்மள என்ன நினைக்கிறோம், அதெல்லாம் அப்படிதான் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லைஃப். ஒரு நாளைக்கு சுகம் வரும், துக்கம் வரும். சுகம் வர நாளைக்கு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகணும். ஆனா இவர் வந்து இப்பதான் அவருக்கு வந்து இது என்னது ரியலைஸ் பண்றாரு, எவ்வளவு கஷ்டங்கள்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன் இந்த உலகத்துல. அண்ட் ஐ பீன் பர்னிங் வித் லமெண்டேஷன். ரொம்ப வெறுப்பாவும் ரொம்ப என்னது வருத்தத்திலையும் நான் வந்து நிறைய நாட்கள் அந்த மாதிரி கழிச்சிருக்கேன். மை 6 enemies are never satiated. எனக்கு வந்து 6 எனிமிகள் இருக்காங்க, அவங்களுக்கு திருப்தியே படுத்த முடியாது, அந்த மாதிரி இருந்திருக்கு. அண்ட் ஐ கேன் ஃபைண்ட் நோ பீஸ், எனக்கு நிம்மதி கிடைக்கல. Therefore, O giver of shelter, O supreme soul, please protect me. O Lord, in the midst of danger, I have by good fortune approached your lotus feet. Oh, இது வேற சென்டென்ஸ். Therefore, O giver of shelter, O supreme soul, please protect. அதனால நான் வந்து அதுல எல்லாம் வந்து ரொம்ப ட்ரபிளா இருந்திருக்கு. அதுல இருந்து எல்லாம் மீண்டு அந்த 6 எனிமிகளும் என்ன வந்து இந்த 6 எனிமிஸ் அவங்களுக்கு எவ்வளவு வந்து இது 6 enemies என்னது எனக்கு மறந்து. What are the 6 enemies, Mathaji? இதுதான் நினைக்கிறேன். ஜாயத்தே, வர்தத்தே, விபரிமரத்தே, இதுதான் நினைக்கிறேன். பிறப்பு இறப்பு, அதுதான் நினைக்கிறேன், அந்த 6. சோ அதுல வந்து அது உலகத்துல அப்படிதான் இருக்கும். பிறக்கவும் செய்வோம், வளரவும் செய்வோம், அப்புறம் இந்த வியாதியும் வரும், மூப்பு வரும், அப்படி அது ஒரு 6 இது உண்டு. சோ இது வந்து அது போருமே அது ஒரு இதுலயும் நான் வந்து கஷ்டப்பட்டு இருந்தேன். ஆனா லக்கிலி இப்ப நீங்க வந்து என் முன்னாடி வந்துட்டீங்க, அதனால என்ன வந்து கண்டிப்பா நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு. Please protect me, oh Lord, in the midst of danger. I have by good fortune approached your lotus feet. எவ்வளவு டேஞ்சரான அந்த என்னோட உலகத்துல இருந்து நான் பை ஃபார்ச்சூன், குட் லக் என்னோட என்னன்னாக்கா நான் வந்து உங்களை பார்க்க முடிஞ்சது, உங்களோட இது என்னது சரணத்துல அப்ரோச் பண்ண முடிஞ்சது. which are the truth and which thus make one fearless and free of sorrow. உங்களோட அந்த பாத சரணத்துலதான் வந்து இது பயமே வேண்டாம், ஒரு பயமும் இல்லாம அதுல வந்து ஒரு என்னது கஷ்டங்கள்லாம் இல்லாத இடம் என்னன்னாக்கா உங்களுடைய சரண பாத கமலத்துலதான் அவங்க வந்து அடைக்கலம் எங்களுக்கு நான் தேடின்னு வந்திருக்கேன், எனக்கு ப்ளீஸ் அடைக்கலம் கொடுங்க. இப்ப அடுத்து இப்ப அடுத்தது என்னது ருத்ராவின் பிரார்த்தனை. பானாவின் பானாசுரன். எஸ், 10வது அத்தியாயத்தில் 63 பகவான் கிருஷ்ணர் பானாசுரனுடன் போரிடுகிறார். மாதாஜிக்கு அந்த இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல 6 ஆப்லன்ஸ் என்ன சொன்னேல, என்னது மாதாஜி? என்னது மாதாஜி? அந்த சொன்னேல 6 என்ன சொன்னேன், அது வந்து இதுதானே மாதாஜி? அதுக்கு நீங்க வேற ஏதாவது சொன்னேல? இதா அதுல அந்த 6 எனிமீஸ் சொன்னேல.
6 enemies. என்னது அது 6 enemies? அது மத மோக அதுதானே மாதாஜி இது? மத மோகம் காம குரோத லோப மத மோக மாச்சரியா தானே மாதாஜி? அதுதான் இருக்கும். கரெக்ட். என்னெல்லாம் அது சொல்லுங்க. காம குரோத லோப மத மோக மாச்சரிய. காம குரோத. தேர்ட் என்ன சொன்ன மாதாஜி? கேட்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் காம, செகண்ட் ஒன் குரோத, தேர்ட் ஒன் லோப, அப்புறம் ஃபிஃப்த் ஒன் மத மோக மாச்சரிய. எஸ், அதான் கரெக்ட். அதுதான் 6. எஸ். அப்புறம் இந்த இது வந்து லைஃபோட இது வந்து 4 தான் நினைக்கிறேன். எஸ், திஸ் இஸ் only 4. அது 4 தான். அதுதான் 4 மாதாஜி. கரெக்ட். நீங்கமா இது ஆக்சுவலி ஒரு வாட்டி படிச்சுன்னா அது பிராக்கெட்ல போட்டுருக்கலாம். எஸ், ஓகே மாதாஜி. இப்ப வந்து பானாசுரனோட நம்ம படிக்கலாம். தமிழ்ல போட்டிருக்கேன். இந்த அத்தியாயம் பகவான் கிருஷ்ணருக்கும் சிவபெருமானுக்கும் இடையே நடந்த போரையும் பானாசுரனின் கைகளை இறைவன் வெட்டிய பிறகு சிவன் கிருஷ்ணரை மகிமைப்படுத்துவதையும் விவரிக்கிறது. சோனிதபுரத்திலிருந்து அனிருத்தர் திரும்பாததால் அவரது குடும்பத்தினரும் நண்பர்களும் மழைக்காலத்தின் 4 மாதங்கள் மிகுந்த துயரத்தில் கழித்தனர். கடைசியாக அனிருத்தன் எப்படி பிடிப்பட்டான் என்பதை நாரத முனிவரிடம் கேட்டபோது, கிருஷ்ணரின் பாதுகாப்பில் சிறந்த யாதவ போர் வீரர்களை கொண்ட ஒரு பெரிய படை பானாசுரனின் தலைநகருக்கு புறப்பட்டு அதை முற்றுகையிட்டது. பானாசுரன் சம அளவுள்ள தனது சொந்த படையுடன், இவாளுக்கு எவ்வளவு பெரிய படையோ அது போல அவங்ககிட்டயும் படை இருந்தான், சொந்த படையுடன் அவர்களை கடுமையாக எதிர்த்தான். பானாசுரனுக்கு உதவ சிவபெருமான் கார்த்திகேயனுடன் மாய முனிவர்களின் கூட்டத்துடனும் பலராமருக்கும் கிருஷ்ணருக்கும் எதிராக ஆயுதம் ஏந்தினார். இது தெரியவே தெரியாது இல்லையா? இந்த மாதிரிலாம் ஒரு ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. ஆயுதம் ஏந்தினார். பாணன் சாத்தியகிக்கு எதிராக போரிட தொடங்கினான். பானாவின் மகன் சம்பாவுக்கு எதிராக போரிட்டான். அனைத்து தேவர்களும் போரை காண வானில் கூடினர். பகவான் கிருஷ்ணர் தனது அம்புகளால் சிவனை பின்பற்றுபவர்களை துன்புறுத்தினார். மேலும் சிவபெருமானை குழப்ப நிலைக்கு தள்ளுவதன் மூலம் பானாசுரனின் படையை அழிக்க முடிந்தது. கார்த்திகேயன் பிரத்யும்னால் மிகவும் பலமாக தாக்கப்பட்டான். அவன் போர்க்களத்தை விட்டு ஓடிவிட்டான். அதே நேரத்தில் பானாசுரனின் படையின் எச்சங்கள், பாக்கி உள்ளவங்களா யார் இருந்தாங்களோ அவங்க பலராமனின் சங்கின் அடிகளால் பீடிக்கப்பட்டன. எல்லா திசைகளிலும் சிதறின. ஓகே. தனது படையின் அழிவை கண்டு கோபமடைந்த பானாசுரன் கிருஷ்ணரை தாக்க விரைந்தான். ஆனால் பகவான் உடனே பாணனின் தேர் ஓட்டுநரை கொன்று அவனது தேர் மற்றும் வில்லை உடைத்தார். பின்னர் அவர் தனது பாஞ்சஜன்ய சங்குகளை முழங்கினார். பகவான் கிருஷ்ணர் சிவபெருமானின் கீழ் போரிடும் பேய்கள் மற்றும் பூதங்களை முற்றிலுமாக தோற்கடித்த பிறகு சிவஜ்வர ஆயுதம் 3 தலைகள் மற்றும் 3 கால்களுடன் காய்ச்சலின் உருவம், அதுக்குதான் வேறு சிவஜ்வரன் என்கிறேன், அவருடன் போரிட கிருஷ்ணரை அணுகியது. இன்னும் முடியல போ. சிவஜ்வரத்தை பார்த்து கிருஷ்ணர் தனது விஷ்ணுஜ்வரத்தை விடுவித்தார். விஷ்ணுஜ்வரத்தால் சிவஜ்வரம் மூழ்கியது. தங்கமிடத்திற்கு திரும்புவதற்கு வேற எங்கும் இல்லாததால் சிவஜ்வரர் பகவான் கிருஷ்ணரை பார்த்து அவரை துதித்து கருணை கேட்க தொடங்கினார். பகவான் கிருஷ்ணர் சிவஜ்வரத்தில் மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் இறைவன் அவருக்கு பயத்தில் இருந்து விடுபடுவதாக உறுதியளித்த பிறகு சிவஜ்வரம் அவரை வணங்கிவிட்டு சென்றார். அடுத்து பானாசுரன் திரும்பி வந்து தனது 1000 கரங்களில் பானாசுரன் திரும்பி வந்து தனது 1000 கரங்களில் அனைத்து வகையான ஆயுதங்களையும் ஏந்தியபடி மீண்டும் ஸ்ரீ கிருஷ்ணரை தாக்கினார். ஆனால் பகவான் கிருஷ்ணர் தனது சுதர்சன வட்டையை எடுத்து அசுரனின் கைகள் அனைத்தையும் வெட்டத் தொடங்கினார். சிவபெருமான் பானாசுரனின் உயிருக்காக கிருஷ்ணரை அணுகினார். இறைவன் அவரை காப்பாற்ற ஒப்புக்கொண்ட போது அவர் சிவனிடம் பின்வருமாறு பேசினார். பானாசுரன் பிரகலாத மகாராஜாவின் குடும்பத்தில் பிறந்ததால் இறக்க தகுதியற்றவர். பாணனின் 4 கரங்களை தவிர அவருடைய பொய்யான அகந்தையை அழிப்பதற்காக நான் துண்டித்து விட்டேன். பாணனின் 4 கரங்களை தவிர அவனுடைய பொய்யான அகந்தையை அழிப்பதற்காக நான் துண்டித்து விட்டேன். 4 கரங்களை மாத்திரம் வச்சுட்டு பாக்கியெல்லாம் அழிச்சுட்டேன். ஓகே. பூமிக்கு பாரமாக இருந்ததால் அவனுடைய படையை அழித்து விட்டேன். இனிமேல் அவர் முதுமை மற்றும் மரணத்தில் இருந்து விடுபடுவார். மேலும் எந்த சூழ்நிலையிலும் அச்சமின்றி இருப்பார். அவர் உங்கள் முக்கிய உதவியாளர்களில் ஒருவராக இருப்பார். அந்த மாதிரி ஒரு வரம். தான் பயப்பட ஒன்றுமில்லை என்று உறுதியளித்த பானாசுரன் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்தி
ஷாவையுமா? அங்க ஷாலாம் இங்க வந்தா தெரியல. என்னோடு இருந்தது அது ஷான்னு வந்திருக்கீங்க, என்ன தெரியல. அனிருத்தனையும் தங்கள் திருமண ரதத்தில் அமர செய்து இறைவனின் முன் கொண்டு வந்தார். கிருஷ்ணர் பின்னர் அனிருத்தனுடனும் அவரது மணமகளுடனும் ஊர்வலத்தை வழி நடத்தி துவாரகைக்கு புறப்பட்டார். புதுமண தம்பதிகள் அப்போ ஷாத ஏதோ பேரு புதுமண தம்பதிகள் இறைவனின் தலைநகருக்கு வந்தடைந்த போது அவர்களை குடிமக்கள், இறைவனின் உறவினர்கள் மற்றும் பிராமணர்கள் கௌரவித்தாங்க. இது இன்னும் தெரியும். அவங்கதான் என்ன துதிக்க போறான்னு பாக்கலாம். எஸ், இப்ப யாரு படிச்சா லாஸ்ட்? ஹரே கிருஷ்ணா. யார் படிச்சா மாதாஜி லாஸ்ட்? நான் படிச்சேன். நான் தான் படிச்சேன் இல்லையா? அப்போ அருட்செல்வம் படிங்க. என் மாயா மோகித தியக புத்திரதார கிருஹாதிஷு உன்மஜந்தி. ஹரே கிருஷ்ணா. அருட்செல்வம் பிரபுஜி மியூட் போயிட்டேன். நான் தான் மியூட் பண்ணிட்டேன் இல்லையே? ஆமா, நீங்க மியூட் பண்ணிட்டீங்க. ஓ சாரி. புத்திரதாரா கிருஹாதிஷு உன்மஜந்தி நிபஜந்தி பிரசகத்தா வருஜினார்வே. ஹரே கிருஷ்ணா. Okay. Their intelligence bewildered by your Maya. இது என்னது இப்ப யாரு? பானாசுரன். Okay. Their intelligence bewildered by your Maya, fully attached to children, wife, home and so on. Persons immersed in the ocean of material misery, sometimes raised to the surface and sometimes sink down. இது சிமிலரா இருக்கேன்னு பாத்துருங்க. நான் இங்கே தப்பு பண்ணிட்டேன்னு பார்த்தேன். அதே போலதான் அதுலயும் வந்தது. என்னது, யாரு முட்டாள்களா இருக்காங்களோ, யாரு எதிர்த்து போரிட்டாங்களோ அவங்களோட என்னது மாயால சிக்கி அவங்க தன்னோட குடும்பம், மனைவி, மக்கள்னு அதுல இருக்காங்க. அப்புறம் அவங்க and so on persons immersed in the ocean of material misery. அதனால அந்த மாதிரி இருக்கும்போது என்னது மெட்டீரியலா துயரம் என்னெல்லாம் ஜட இயற்கையில என்ன துயரம் உண்டு அதெல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க. சம்டைம்ஸ் ரைஸ் டு தி சர்ஃபேஸ் அண்ட் சம்டைம்ஸ் இட் ஒரு மாதிரி சரி தத்தளிச்சு மேல வருவாங்க. சரி இனிமே ஒரு துயரம் இல்லைன்னு திரும்பி மூங்குறாங்க. இதுலயே முங்கி எழுதுறாங்க. 41 பபிதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவதத்தம் இமம். சத்தமே வரணுமா பபிதா மாதாஜி? கேக்கலையா மாதாஜி? இப்ப கேக்குதா மாதாஜி? இப்ப கேக்குதா மாதாஜி? கொஞ்சம் கேட்கணும். படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவதத்தம் இமம் லபத்வா நருலோகம் அஜிதேந்திரியः யோ நாத்ரியேதய द्वत् पादौ सशोच्यो हय आत्मा वंचकः. हरे कृष्ण माताजी. Hare Krishna. One who has attained this human form of life as a gift from God, yet who fails to control his senses and honor your faith, is surely to be pitied, for he is only cheating himself. யாருக்கு இந்த உடல் ஒரு மனித உடலை கொடுத்துட்டோம், அது ஒரு கிஃப்ட் மாதிரி பகவான் நமக்கு மனித உடல் ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்திருக்காரு. இருந்தாலும் என்னது who fails to control the senses. இருந்தாலும் பகவான் இது பண்ணாம பூஜை எல்லாம் பண்ணாம பகவானை நினைக்காம நம்ம நம்ம புலன்களுக்கே நம்ம கண்ட்ரோல் பண்ணாம நம்ம புலன்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதை தீனி போட்டு இருக்கோம். கண்ணுக்கு என்ன வேணும், காதுக்கு என்ன வேணும், வாய்க்கு என்ன வேணும்னு. அண்ட் அவங்க என்ன பண்றாங்க, fails to control, மறந்துடுறாங்க. அவங்க சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், உங்க பாதத்துல சரணடையணும், அதெல்லாம் மறந்துடுறாங்க. இஸ் ஷுவர்லி டு பி பிட்டீட் அப்படின்னா இந்த பாவம் அவங்க எல்லாம் அப்படின்னு. பிட்டீட்னா என்னது, வருத்தம் தான். அவள் இந்த மாதிரி இருக்காங்களேன்னு வருத்தம் தான் பண்ண முடியும். ஏன்னா இவ்வளவு நல்ல உடம்பு கொடுத்துட்டு உங்களால பகவானை தொழறதுக்கு உங்களால முடியலையே அப்படின்னு. ஃபார் ஹி இஸ் ஒன்லி சீட்டிங் ஹிம்செல்ஃப். நீங்களே உங்களை ஏமாத்திக்கிறீங்க. எஸ் கீதா மாதாஜி. கீதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. டிராவல்ல இருக்கீங்க இல்லையா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. எப்படிமா படிங்க. எஸ் இத்வாம் விஸ்ரு ஜதே மத்ய ஆத்மானாம் பிரியம் ஈஸ்வரம் யாயேந்திரியாத்தாத்மம் விஷம் அத்தி அமிர்தம் இத்யஜன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வந்துட்டா வீட்டுக்கு வந்துட்டீங்களா? இல்ல இல்லையா? வந்துட்டேன் மாதாஜி. ரொம்ப டயர்ட்ல இருக்கு மாதாஜி. சரி, அதான் வாய்ஸா தெரியல. ஒன் டே டூர் தான் மாதாஜி. ஓகே ஓகே, வெரி குட் மாதாஜி. மாலை கொண்டு போல எப்படி ஜபம் பண்றதுன்னு சொன்னீங்களே, கையை வச்சுதான் ஜபம் பண்ணணும். கையில வச்சு பண்ண மாதாஜி நானு. பரவாயில்ல மாதாஜி. அப்ப இன்னைக்கு 16 பண்ணலன்னாலும் பரவாயில்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. That mortal who rejects you, his true self, dearmost friend and Lord, for the sake of sense objects. Who's the mortal who rejects you? The mortal நம்ம தான், நம்ம mortal being.
நம்ம எல்லாம் வந்து இன்னும் சாஸ்வதம் இல்லையே, நம்ம எல்லாம் டெம்பரரி. அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரூ செல்ஃப், நம்மளோட ஆக்சுவல் நம்ம யாரு? Dear most friend and Lord, for the sake of sense objects, whose nature is just the opposite, refuses nectar and instead consume poison. தன்னுடைய சொந்தம் சுயம் என்னது அது புரியாம, பகவானியோட நம்ம எல்லாம் டியர் ஃப்ரெண்டுன்னு தெரியாம, கடவுளையே புரிஞ்சுக்காம, தன்னுடைய புலன்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு வேண்டியே நம்ம வந்து ஆப்போசிட்டா நடந்துடும். ஆக்சுவலி நம்மளோட செல்ஃப் என்னது? பகவான் மாதிரி நம்ம ஜீவாத்மா தான், அவர் பரமாத்மா, அவ்வளவுதான். நமக்கும் சச்சித் ஆனந்தா தான், நமக்கும் இறப்பு கிடையாது பிறப்பு கிடையாது, அந்த மாதிரி சேம் தான், அந்த குவாலிட்டியில தான் இருக்கும். ஒன்லி என்னது நம்மளோட சின்ன ஒரு அவர் வந்து தீ பிழம்புனா நம்ம தீ பொறி மாதிரி. ஆனா அதெல்லாம் மறந்து எப்படி இருக்கும்? நம்ம புலன்களை திருப்திப்படுத்தி இந்த நேச்சர் ஆப்போசிட்டா வந்துட்டோம். அண்ட் ரிஃப்யூசஸ் நெக்டர், பகவான் இடத்தில் போற அந்த நெக்டர், ஒரு அமிர்தத்தை நம்ம வந்து சுவைக்க இது வேண்டாம், ரெஃப்யூஸ் பண்ணிடுறோம். அண்ட் இன்ஸ்டெட் கன்சியூம் பாய்சன், வேண்டாம் பகவானோட அந்த இதெல்லாம் அமிர்தத்தை சுவைக்காம நம்ம வந்து பாய்சனையே சாப்பிடலாம் அப்படின்னு நம்ம மாட்டின்னு இருக்கோம் இங்க. ஸ்ரீ கிருஷ்ணா. அடுத்தது யாரு மாதாஜி? கீதா ஜெயஸ்ரீ மாதா. அகம் பிரமாத விபுத முனயश्च மலாஷயாः சர்வாத்மனா பிரபன்னாஸ்வாம் ஆத்மானம் பிரேஷ்டமீஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. I, Lord Brahma, the other demigods, and the pure-minded sages have all surrendered wholeheartedly unto you, our dearmost self and Lord. எல்லாரும் வந்து சரணடையும். இது லாஸ்ட் இது அதுதான், எல்லாரும் சேர்ந்து சரணடையும். நான் யாரு? பிரம்மா. அண்ட் வேற எல்லா தேவர்களும் தேவிகளும் எல்லாருமே வித் பியோர் மைண்டட் சேஜஸ், முனிவர்களும் எல்லாரும் நம்ம சேர்ந்து ஹோல் ஹார்ட்டட்லி மனசார நமக்கு வந்து சரண்டர் பண்றோம். And unto you, our dearmost self and Lord. என்னுடைய ரொம்ப என்னது, நம்ம பகவானாலே டியர் இதுதானே, நம்ம டியர் ஃப்ரெண்டு தானே, அந்த மாதிரி கடவுளை நாங்க வந்து வணங்குகிறோம். ஹோல் ஹார்ட்டடா வித் ஆல் அவர் ஹார்ட் நாங்க வந்து உங்களை வணங்குறோம். எஸ் ருக்மணி மாதாஜி இப்படி. हरे कृष्ण माताजी। तम त्वा जगत सदी उदयांद केदुम समम प्रशांतम सकृत आत्म दैवम अनन्यम येगम जगत आद्यस्य केदम भवा पवर्गाय पजामा देवम। हरे कृष्ण माताजी। Super, very nice. Let us worship you, the Supreme Lord, to be freed from material life. எல்லாரும் உங்களை வந்து வணங்குறோம். இதுல இந்த ஃப்ரீயே இந்த மெட்டீரியல் என்னது, இந்த பௌதிக உலகத்துல இருந்து எங்களுக்கு வந்து விடுதலை கொடுங்க, நாங்க வந்து உங்களை வந்து வணங்குறோம். You are the maintainer of the universe and the cause of its creation and demise. நீங்க தான் இது எல்லாத்தையும் பாதுகாத்துன்னு இருக்கீங்க. இந்த யூனிவர்ஸ் எல்லாம் நீங்க தான் அதை கிரியேட்டும் பண்ணிருக்கீங்க, நீங்க தான் அதை வந்து அழிக்கவும் செய்ய போறீங்க. Equipoised and perfectly at peace, you are the true friend, self and worshipable Lord. ஆனால் இதெல்லாம் பண்ணாலும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் அப்படி கம்போஸ்ட், ஒன்னும் அசங்காம, ஒன்னும் ஒரு இது இல்லாம, என்னது ஒரு கமோஷன் இல்லாம பெரிய சாந்த ரூபியா நீங்க இருக்கீங்க. Equipoised அப்படின்னா என்னது? ஒன்னுத்துக்கும் ஒரு இது கிடையாது. நம்ம எல்லாம் இப்போ ரொம்ப ஆனந்தம் வந்தா துள்ளறோம், வருத்தம் வந்தா அழறோம், அந்த மாதிரி அது எல்லாம் இல்லாம ஈக்விபாய்ஸா இருக்கீங்க. நீங்க தான் எங்களுடைய ட்ரூ ஃப்ரெண்டு. நாங்கிறது செல்ஃப், அதுதான் நீங்களும் அப்படி. அண்ட் வர்ஷிப்பபிள் லார்ட், நீங்க வந்து எங்களுக்கு வந்து நம்ம நமஸ்காரம் பண்றதுக்கு தகுதியானவர். யூ ஆர் ஒன் வித்வுட் அ செகண்ட், தி ஷெல்டர் ஆஃப் ஆல் தி வேர்ல்ட்ஸ் அண்ட் ஆல் தி சோல். நீங்க தான் வந்து ஒரு செகண்ட் நீங்க இல்லாம ஒரு இது இடமும் இல்லை, நீங்க கிரியேட் பண்ணாத ஒரு இடமும் இல்லை. அண்ட் யூ ஆர் ஒன் வித்வுட் அ செகண்ட் தி ஷெல்டர். எங்களுக்கு என்ன என்னது அடைக்கலம் கொடுக்கறதுக்கு உங்களை தவிர வேற யாரும் இல்லை. ஹோல் வேர்ல்டு, என்டையர் வேர்ல்டு உங்களுக்கு சரண்டர் பண்றாங்க. ஆல்சோ அதுல இருக்கிற எல்லா உயிர் வாழிகளும் உங்ககிட்ட தான் வந்து சரணடையணும். அப்புறம் இன்னும் இருக்கா, இது என்னது? வேதங்கள் மூலம் பிரார்த்தனை. இது வேற இருக்கா? நான் இது பார்க்கவே இல்லை. 10 தனிப்பட்ட வேதங்களின் பிரார்த்தனைகள். ஓகே, 87. அதான் இந்த பார்க்கவே தான் இங்கிலீஷ்லயே இருக்கேன். Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna. Okay, this chapter presents the prayers by the personified Vedas. Vedangallam glorify பண்றதாம் பகவான, glorifying the personal and impersonal aspects of Lord Narayana. King Parikshit said, King Parikshit asked Srila Sukadeva Goswami how the Vedas can be directly refer. How the Vedas can directly refer to the supreme absolute truth, Brahman, since the Vedas deal with the material realm governed by 3 modes of material nature. அப்படின்னா வேதங்கள்ல எல்லாம் என்ன கொடுத்திருக்கு? இந்த யாகம் பண்ணுங்க, அப்ப உங்களுக்கு இது கிடைக்கும், இது பண்ணுங்க இது கிடைக்கும். வேதம்லாம் அதுதான் எழுதிருக்கு.
அப்போ அதை எப்படி நம்ம வந்து பகவானுடைய அந்த லெவல்ல எப்படி வைக்க முடியும்னா அதெல்லாம் பொருள் சார்ந்து இருக்கே, பிரதிபலன் இருக்கே, இது பலன் நோக்கு செயல்கள் தானே அது கொடுத்திருக்கு. அப்ப எப்படி வேதத்தை வந்து பகவானோட நிலைக்கு நம்ம எப்படி வைக்க முடியும் அப்படின்னு. அப்புறம் என்னது modes of அது என்னது ரியல் கவர்ன்ட் பை த 3 modes of nature. எல்லாம் தமோ குணம், ரஜோகுணம், சத்துவகுணம் எல்லாம் அது மிக்ஸா இருக்குமே. அண்ட் பிரம்மன் இஸ் கம்ப்ளீட்லி டிரான்சென்டென்டல் டு தீஸ் மோட்ஸ். ஆனா நீங்கள் எப்படி பிரம்மன் ரூபத்தை நீங்க வந்து ஒண்ணுமே கிடையாது, உங்களுக்கு எல்லாம் வந்து இந்த முக்குணங்களையும் தாண்டி நீங்க இருக்கீங்க. In reply, Sukadeva Goswami described an ancient encounter with Sri Narayana Rishi and Narada Muni at Badrikashram. அவர் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறார், ஒரு ஸ்டோரி சொல்றார். அதுல இருந்து நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு. Traveling to that sacred hermitage, Narada found the Lord surrounded by exalted residents of nearby village of Kalapa. ஒரு வாட்டி அந்த நாரதர் போற அந்த குட்டிலுக்கு போற எங்க வந்து லார்ட் இருக்காங்களோ, traveling to the sacred hermitage, Narada found the Lord. பகவானை பாக்குறாரு அங்க பகவான் சுற்றி வர யார் இருக்கா, exalted residents of nearby village of Kalapa. கலாப்பாங்கிற வில்லேஜோட ரொம்ப என்னது செல்வந்தர் எல்லாருமே அவரை சூழ்ந்துட்டு இருக்காங்க. ஆஃப்டர் கோயிங் டவுன் டு நாராயண ரிஷி, யாரு நாராயண ரிஷியை வந்து வணங்கிட்டு அண்ட் இஸ் அசோசியேட்ஸ், நாரதா சப்மிட்டட் தி சேம் கொஸ்டின் டு ஹிம். நாரதாவும் அதே போல கேட்டிருக்காரு அவர்கிட்ட, நாராயண ரிஷிட்ட. In reply, Narayana Rishi related an account of how this very question had been discussed long ago. அவரு என்ன சொன்னா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாரோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க long ago among the great sages living in Janaloka. ஜனலோகால வந்து இதே போலதான் நிறைய முனிவர்கள் எல்லாமும் கேட்டாங்க. சோ அது அங்க என்னாச்சு, ஸ்டோரிக்குள்ள ஸ்டோரி. Once these sages feeling inquisitive about the nature of the absolute truth chose Sanandana Kumara to speak on the subject. எல்லாம் சுத்தி சேஜஸ் முனிவர்கள்லாம் சுத்தி இருக்காங்க. அவங்க வந்து ஆர்வம் வந்தது, இதை பத்தி கேட்கணும், எப்படி வேதம் வந்து அவ்வளவு பெரிய அந்த ஒரு என்னது நிலைக்கு எப்படி போயிட்டு பகவானை நம்பணும், இந்த வேதத்தை நம்பணும்னு, அதெல்லாம் வேதம் இஸ் ஈக்குவல் டு காட் அந்த மாதிரி சொல்றாங்களே, அது எப்படி வேதத்துக்கு அந்த மாதிரி ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்க முடியும்னு கேட்டோன்னு அந்த எல்லா சேஜஸ்க்கு நடுவுல வந்து பேசுறதுக்கு ஒரு ஆளை நியமனம் பண்றாப்புல ஒரு சனந்தன குமாரா அவர் வந்து நீங்க பேசுங்க, எங்களுக்கு ஆன் மை பிஹாஃப், எங்களுக்கு எங்க சார்பா நீங்க வந்து இந்த சப்ஜெக்ட பத்தி கேளுங்க சொன்னோன்னு சனந்தனம் told them how the numerous personified Vedas, எவ்வளவு வேதங்கள் இருக்கு, நிறைய இருக்கு, இதெல்லாம் personified Vedas appearing as the first emanations from the breathing of Lord Narayana. இதெல்லாம் நாராயணா லார்ட் பகவான் நாராயணோட வாயிலேந்து வந்த வேதங்கள் தான் இதெல்லாம் சொல்றீங்களே. recited prayers for his glorification just before the creation. இதெல்லாம் எப்படி கிரியேஷன் ஆரம்பம் ஆறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இந்த பிரேயர்ஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணிருக்காரு. சனந்தனா then proceeded to recite these elaborate prayers. அப்புறம் அதை வந்து அந்த பிரேயர் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். The residents of Janaloka were perfectly satisfied upon hearing Sanandana recite the prayers of the personified Vedas. அவர் சொல்ற அந்த வேத மந்திரங்கள்ல அவர் ரிசைட் பண்ற அதெல்லாம் கேட்டு திருப்தி ஆயிட்டாங்க. Which enlightened them about the true nature of supreme absolute truth. அதை கேட்டப்ப அவங்களுக்கு அது புரிஞ்சு போயிட்டாங்க, வேதத்துல எவ்வளவு ஒரு உண்மை இருக்கு. அப்ப வேதம் வேதம் வந்து பல நோக்க செயல்கள்லாம் கொடுத்திருக்கு, ஆனால் அந்த வேதத்துக்குள்ள ஒரு உண்மை என்னது, பகவானோட நேச்சர்ல இருக்கு, the true nature of supreme absolute truth. And they honored Sanandana with their worship. சனந்தனாக்கு நீ வந்து எங்க சார்பா நீ வந்து இதெல்லாம் சொன்ன இல்லையா, ஃபுல் வேதத்தோட இதெல்லாம் சொன்னியே, நமஸ்காரம் பண்றாங்க. நாரத முனி was equally satisfied to hear this account from Sri Narayana Rishi. இதெல்லாம் நாராயண ரிஷி சொல்லி நாரதர் கேட்ட, இப்ப நாரதர் ஓ அப்படியா, சரி புரிஞ்சு போயிட்டேன், ஆனா எனக்கு இன்னும் புரியல. Thus Narada offered his obeisances to the Lord and then went to see his disciple Veda Vyasa, to whom he explained everything he has heard. எனக்கு இது புரியல ஆக்சுவலி, வேதத்தை எப்படி மேபி உள்ள என்ன வருது பாருங்க. அவ்வளவுலாம் கேப்சர் பண்ண மைண்ட் எழுதி. ஹரே கிருஷ்ணா. யார் படிச்சாமா லாஸ்ட், யார் படிச்சா? ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? ஒரு நிமிஷம் இப்ப லாஸ்ட் யார் படிச்சா? எனிபடி ரிமெம்பர்ஸ்? ருக்மணி மாதா படிச்ச மாதாஜி. ஓகே அப்ப சேதுலட்சுமி மாதாஜி படிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரவகம் ஆத்ம தத்துவ நிகமாய தவாத்தானோஸ் சரித மகாமிருதாதி பரிவர்த்த பரிஸ்ரமணஹ நா பரிலசந்தி கேஷித் அபவர்க்கம் அபீஸ்வரதே சரண சரோஜ ஹம்ச குல சங்க விஸ்ருஷ்ட கிருஹாஹ. ஹரே கிருஷ்ண.
My Lord, some fortunate souls have gotten relief from the fatigue of material life by diving into the vast nectar ocean of your pastimes. ஒரு fortunate there are some lucky souls, என்னது ரிலீஃப், இந்த ஜட உலகத்திலேருந்து விடுதலை பெற்று எல்லாம் போரும் ஃபேட்டிக்னா என்னது அப்படி டயர்டாகி போயிட்டாங்க அவங்க. அதனால அதுல இருந்து எங்க தாவிட்டாங்க, உங்களுடைய பாஸ்ட் டைம்ஸ், அவங்க நீங்க எங்கெல்லாம் போனீங்க வந்தீங்க என்னெல்லாம் பண்ணீங்க அதை கேட்டு கேட்டு அவங்க ஆனந்தத்தை வந்து முங்கி போயிட்டாங்க. அந்த நெக்டர் ஓஷன், அந்த ஒரு கடல், நல்ல ஒரு அமிர்தமான ஒரு கடல்ல வந்து அவங்க வந்து முங்கி ரொம்ப அவங்க வந்து ஆனந்தப்படுறாங்க. which you enact when you manifest your personal forms to propagate the unfathomable signs of the self. நீங்க வந்து ஒரு உருவம் எடுத்து அவதாரம் எடுத்துன்னு வரீங்க, உங்களோட பர்சனல் ஃபார்ம்ஸ். கிருஷ்ண அவதாரம் மாத்திரம் இல்லை, எல்லாம் நிறைய அவதாரம் எடுத்துன்னு ஒவ்வொன்னு நீங்க பண்ணினதெல்லாம் கேட்கறது ரொம்ப ஆனந்தமா இருக்கு. அண்ட் அதுல இருந்து நீங்க நிறைய வந்து உங்களை பத்தியே நீங்க வந்து நிறைய அன்ஃபேத்தமபிள் போருங்கிற அளவுக்கு இது இல்லாம நிறைய உங்களை பத்தியே நீங்க வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. These rare souls, indifferent even to liberation, renounce the happiness of home and family because of their association with devotees. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ரேர், இந்த மாதிரி நல்ல ஆத்மா வந்து ரொம்ப ரேர். அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய ஒரு லிபரேஷன் வேண்டி, இந்த முக்திக்கு வேண்டி என்ன பண்றாங்க, வீட்டுல உள்ள ஹாப்பினஸ் எல்லாரும் இருந்திருக்காங்களே, ஒரு ஹாப்பியா தான் இருந்திருக்காங்க, சோ கால்ட் ஹாப்பினஸ் ஆஃப் ஹோம், அவங்க வீடு மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுடைய அசோசியேஷன், உங்களோட டிவோட்டியோட அசோசியேஷன் வந்து, and who are like flocks of swans enjoying at the lotus of your feet. எல்லாம் என்ன ஸ்வானுக்கு என்ன சொல்லுவா, வாத்தா கொக்கா என்ன சொல்லுவாளே, ஸ்வானுக்கு என்ன சொல்லுவா மாதாஜி, ஸ்வான்னா ஐ திங்க் வாத்து, ஒயிட் கலர் வாத்து தானே, ஓகே. அந்த மாதிரி ஃபிளாக்ஸ் ஆஃப் ஸ்வான், நிறைய வாத்துக்கள்லாம் வந்து உங்க பாதத்துல வந்து இப்படி சரணடைந்து நிக்கிறாங்களே, அந்த மாதிரி அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த நெக்டர் குடிக்கும். இப்ப நான் தான் மாதாஜி படிச்சாச்சு. எஸ், त्वत्तनुपदं कुलायम् इदम् आत्मसुहृत् प्रियवत् शरति ततोन्मुखे त्वयि हिते प्रिय आत्मनि च न पदरमन्ति अहो असत् उपासनयात्महनो यत् अनुशया प्रमन्ति उरुभये भूशरीरभृतः. என்னன்னே தெரியல எந்த ராகம். Okay, when this human body is used for your devotional service, it acts as oneself, friend and beloved. எப்போ நம்ம உடல் வந்து இந்த பாடி நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம், பகவான் சேவைக்கு வேண்டி, கண்ணா இருக்கட்டும், காதா இருக்கட்டும், கையா இருக்கட்டும், எல்லாமே உங்க சேவைக்கு வேண்டி நம்ம பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த செல்ஃப், நான் அப்படி சொல்றோம் இல்லையா, அந்த ஆத்மா அது எப்படி ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுறது, ரொம்ப beloved to the Lord, அந்த மாதிரி ஆயிடுறது, ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி. But unfortunately, although you always show mercy to the conditioned souls and affectionately help them in every way, and although you are their true self, people in general fail to delight in you. இவ்வளவுலாம் இருந்துட்டு என்னது, ஆனா பரிதாபத்துக்குரிய இது என்னதுனாக்க யாரும் இது புரிஞ்சுக்கிறது இல்ல. அவங்க நீங்க இவ்வளவு கருணை கடல், யாரும் அந்த ஃபாலன் சோல்ஸ், நம்ம எல்லாம் ஃபாலன் சோல் கண்டிஷன்டு மெட்டீரியல் லைஃப்ல இருக்கோம், எங்களுக்கு எல்லாம் நீங்க வந்து உத்தார் பண்ணி எங்களை வெளியில கொண்டு வரதுக்கெல்லாம் நீங்க பண்றீங்க, அவ்வளவு அஃபெக்ஷனேட்டா இருக்கீங்க. ஆனா நாங்க அதெல்லாம் மறந்து ஒன்னும் பண்றது இல்ல. We don't take any delight in keeping you happy. Although you are their true self, people in general fail to delight in you. நாம என்னது, although you are their true self, ஆத்மா பரமாத்மா சொன்ன இல்லையா, நம்ம வந்து ஒரு தீப்பொறி மாதிரி தான் வந்திருக்கிறது எல்லாம், we are all part and parcel of the Lord. ஆனா ஜெனரலி அதெல்லாம் என்னது, அவங்க மனிதர்கள் அதை மறந்து விடுறா and fail to delight in you. அந்த பகவான் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட தான் நம்ம வந்து ஆக்சுவல் நிம்மதி இருக்கு, ஹாப்பினஸ் இருக்குன்னு அதை வந்து மறந்து விடுறாங்க. Instead they commit spiritual suicide by worshipping illusion. ஆனா மாயால சிக்கி வேற தேவர்களை எல்லாம் வழிபட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. ஸ்பிரிச்சுவல், அது வந்து என்ன, அதுக்கு என்ன பேரு கொடுத்துருக்கா, ஸ்பிரிச்சுவல் சூசைட். அவ வந்து தற்கொலையே பண்ணிடுறாங்க. பகவான் உங்களை இப்ப வந்து பூஜை பண்றதுக்கு பதிலா அவங்க வந்து தேவர்களை எல்லாம் பூஜை பண்ணி மாயா சக்தியில, தேவர்கள் கூட போடல, மாயா சக்தியில ஒரு பணம் இருக்கு, ஒரு வீடு இருக்கு, அந்த ஒரு இடம் இருக்கு, அந்த நிலத்தை வாங்கி போடு, அந்த ஒரு வீடை கட்டலாம், அந்த ஒரு இது வாங்கலாம், ஒரு நகை வாங்கலாம், அது இந்த மாயையிலே சிக்கின்னு இருக்காங்க. Alas, because they persistently hope for success in their devotion to the unreal. ஆனா என்னது, அஹோ பரிதாபமா, அலாஸ்னா பரிதாபம். Because they persistently hope for success in their devotion to the unreal. ஆனா என்னது, டிவோஷன்
அன்ரியல். எது அவங்க வந்து ரியல் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அன்ரியல். அதுல வந்து இன்னும் நல்ல பக்தியோட இன்னும் நிறைய வாங்கணும், இன்னும் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது என்னது, அதெல்லாம் வந்து பிரயோஜனப்படாம போறது. They continue to wander about this greatly fearful world, assuming various degraded body. ஆனா என்னது, திரும்பி திரும்பி அவங்க பிறக்கிறாங்க. அவங்க புரிய மாட்டேங்குது. திரும்பி திரும்பி இந்த மோகத்துல இருக்கிறதுனால, மெட்டீரியல் மோகத்துல இருக்கிறதுனால அதுலயே சிக்கி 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 திரும்பி ஒரு டீகிரேடட் பாடிஸ் என்னது, ஹியூமன் ஃபார்ம் இஸ் சுப்ரீம் மோஸ்ட். அதை விட கீழியா இது நிலையில போய் அந்த மாதிரி உடலை எடுத்துன்னு அவங்க வந்து இங்கே சிக்கன் இருக்காங்க. யார் படிச்சா இப்போ? ஹரே கிருஷ்ணா, யார் படிச்சா? நீங்க தான் படிச்சீங்க மாதாஜி. நான் தான் படிச்சேன். ஓகே ஓகே. இப்ப அருட்செல்லம் பிரபுஜி படிங்க. தெரியும், மறந்து போயிடுது. எஸ். நிப்ருத மருண் மனோ அஷித்ரு திருட யோகா யுஜோ சுருதியன் முனைய உபாசதே தத் அரயோ அபியூக சுமர்நாத் ஸ்திரிய உரகேந்திர போக பூஜ தண்ட விஷக்தியோ வயம் அபிதே சமக சமத்ருஷோ அங்கிரி ஜரோஜ சூதக. Hare Krishna. Simply by constantly thinking of him. பகவானை சும்மா நினைத்தா கூட போறோம். பகவான் பேர் சொல்ல முடியல, டைம் இல்ல, இட வசதியில ஒண்ணும் வேண்டாம். பகவானை சும்மா constantly think of him. The enemies of the Lord attain the same supreme truth whom sages fixed in yoga worship by controlling their breath, mind and senses. The enemies, பகவானுடைய enemy யாரு? கம்சன் மாதிரி இவ்வளவா ஜராசந்தன், எல்லாருமே என்னது எனிமி. ஆனாலும் அவனை ஒழிக்கணும், கிருஷ்ணன் ஒழிக்கணும். கிருஷ்ணா அப்ப அவ பல மடங்கு கிருஷ்ணனை நினைத்துட்டு இருந்தாங்க. எனிமீஸ், பகவானுடைய எனிமீஸ் படி பகவான் அந்த மாதிரி வேற எண்ணத்துல அந்த மாதிரி வந்து அட்டைம் அவன் வந்து சுப்ரீம் பகவான் அந்த மாதிரி நினைச்சிட்டு மோட்சம் கிடைத்தது அவங்களுக்கே கிடைச்சு விட்டாங்க. இது வந்து சேஜஸ் முனிவர்களுக்கு கூட இந்த இதுல எல்லாம் போய் பிரெத் கண்ட்ரோல் எல்லாம் பண்ணி, சென்சஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி, அந்த மாதிரி எல்லாம் யோகா எல்லாம் பண்ணி பயிற்சி பண்ணி அதெல்லாம் பண்ணி பார்க்காங்க. அவங்க கூட கிடைக்கிறது கஷ்டம். ஆனா இந்த மாதிரி எனிமீஸ்க்கு வந்து ஈஸியா கிடைச்சுட்டாரு. Similarly, we Shrutis who generally see you as all pervading will achieve the same nectar from your lotus feet that your concerts are able to relish. அதே போல நாங்க ஸ்ருதிஸையும் போட்டு தெரியல. நாமள ஸ்ருதினாக்கா காதால கேட்கப்பட்டதுதான் ஸ்ருதி சொல்றோம். அதே போல நாங்க ஸ்ருதி, இது வேதங்கள் தானே பேசுறது. நான் மனிதர்கள் நினைச்சுன்னு ஸ்ருதி தான் இது என்னது, வேதங்கள் தான் இதெல்லாம் சொல்றாங்க. ஓகே, வேதம் எல்லாம் பேசுறதுதான். சிமிலர்லி வி ஸ்ருதி, நாங்கெல்லாம் காதால கேட்டுதானே அதை ஸ்ருதி பகவான் சொல்லி, பகவான் எழுதினது இல்லையே, பகவான் சொல்ல வந்து இவர் வியாசதேவர் தான் எழுதியிருக்காங்க. சோ ஸ்ருதி இஸ் ஒன்லி காதால கேட்கணும். who generally see you as all pervading. நாங்க எப்படி வேதங்கள்லாம் சொல்றேன், நான் வந்து எல்லா இடத்துலயும் நீங்க இருக்கீங்க அப்படிதான் நாங்க பாக்குறோம். will achieve the same nectar from your lotus feet. எங்களுக்கும் அதே போல வந்து உங்களுடைய என்னது நெக்டர் அமிர்தத்தை நாங்களும் சுவைக்க விரும்புறோம், எங்களுக்கும் கிடைக்கும். that your concerns, யாரு அந்த நெக்டர் வேறு யாரு பருகிறாங்க? கன்சர்ஸ், அவரோட மனைவி யாரு? அவர் லக்ஷ்மி தேவி. are able to relish because of their loving attraction to your mighty. உங்களுடைய லவ்விங், உங்களோட அட்ராக்ஷன், அவங்களோட அட்ராக்ஷன்னால அவங்க கூட இருந்து பணிவிடை செய்யறாங்களே, அவங்களுக்கு கன்சர்ட்னாக்க மனைவி, அவங்களுக்கு கிடைத்த அதே ஆனந்தம் எங்களுக்கும் கிடைக்கும். சர்பன்டைன் ஆர்ம்ஸ் ஃபார் யூ. சர்பன்டைனா பாம்பு போல கைகளாம். பிகாஸ் ஆஃப் தியர் லவ்விங் அட்ராக்ஷன் டுவர்ட்ஸ் யுவர் மைட்டி சர்பன். அப்படி அனைத்துக்கிறார் அவர். அந்த கை அப்படி பாம்பு போல நல்லா வளைத்து அந்த வந்து கன்சர்ட்ஸ் எல்லாம் அணைக்கிறாங்க. For you look upon us and your concerts in the same way. அதே போல வந்து உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசம் கிடையாது. உங்க மனைவியை நீங்க எப்படி பாக்குறீங்களோ அதே போலதான் எங்களையும் நீங்க பாக்குறீங்க. ஏன்னா வேதங்களும் கூட இருக்கிறது தானே. சோ அந்த அதே எண்ணத்தை தான் நீங்க எங்களையும் பாக்குறீங்க. அப்ப எங்களுக்கும் வந்து உங்க மனைவிக்கு கிடைக்கிற அந்த அமிர்தத்தை நாங்களும் பருக விரும்புகிறோம், எங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு. will achieve the same nectar. உங்களுக்கு அந்த வந்து நெக்டர் கிடைக்கும். எஸ், கொஞ்சம் எஸ். பபிதா மாதாஜி முடியுமா? 6:30 மணி. கிருஷ்ணா மாதாஜி படிங்க மாதாஜி. இன்னும் ஆபீஸ் வந்து கிளம்பல மாதாஜி. ஓகே, ஆபீஸே வரீங்களா? சரி சரி. சித்ரலேகா மாதாஜி இருக்கிறாளா? என்ன சொல்றேன்னு கேட்கல. இல்ல இன்னும் கிளம்பல மாதாஜி. இன்னும் கிளம்பலையா? படிக்க முடியுமா? படிக்க முடியுமா? படிங்க. சத்தமே வர மாட்டேங்குது. காஹிஹனுவேத பதாவர ஜன்ம லயோ அக்ரசரம் யத உதகாத்ருஷிர்யம் அனுவேத கனா உபயே தர்ஹி நச்சன் ந சத்
उभयं न च कालजवः किम् अपि नत्र शास्त्रम् avakrushya shaida yata. Hare Krishna Mataji. Hare Krishna. Everyone in this world has recently been born and will soon die. So how can anyone here know him who existed prior to everything else and who gave rise to the first learned sage Brahma and all subsequent demigods, both lesser and greater? எல்லாருமே இங்க வந்தவங்க இறந்து போறாங்க. அப்ப யாருக்கு வந்து முதல்ல என்ன நடந்திருக்குன்னு எப்படி தெரியும்? So how can anyone here know him? பகவான் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அவங்கதான் இருந்து பார்க்கலையே. So who existed prior to everything? கடவுள் வந்து எல்லாம் கிரியேட்டே அவர் தான் பண்ணியிருக்கார். அவர் இதெல்லாம் உற்பத்தி பண்றதுக்கு முன்னாடி அவர் இருந்திருக்காருன்னு எப்படி அவருக்கு வாழ்க்கைலாம் தெரியும்? Who gave rise to the first learned sage Brahma? அவர் தான் பிரம்மாவை படைத்தார்னு எப்படி தெரிய வரும்? And all subsequent demigods, அதுக்கப்புறம் அந்த டெமிகாட் எல்லாமும் தேவர்களையும் அவர் தான் படைத்தார். Both lesser and greater. அவரை விட கீழானவர் அண்ட் பேர் நல்ல புகழ் பெற்றவர்கள்லாம் அவளெல்லாம் படைத்திருக்கிறேன்னு எப்படி தெரியும்? ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் இப்பதான் வந்திருக்காங்க, அப்புறம் இறந்து போயிடுவாங்க. திரும்பி நெக்ஸ்ட் ஜென்மம் வரும்போது ஜென்மத்துல வரும்போது அவங்களுக்கு தெரியாது. So when he lies down and withdraws everything within himself, nothing else remains. அதுவும் சொல்றீங்க என்னது, நீங்க வந்து படைக்கப்படுற நாங்கெல்லாம் படைக்கப்பட்டோம், அப்புறம் என்னது நீங்க படுத்துட்டு இருக்கீங்க. He lies down and withdraws everything. எல்லாத்தையும் நீங்க உங்களுக்குள்ளேயே வந்து அடக்கிடுறீங்க. When he breathes in, எல்லாம் உங்க கூட சங்கமம் ஆயிடுறது. Within himself, nothing else remains. வேற ஒண்ணும் வெளியில இருக்காது. No gross or subtle matter or body is composed of these. No force of time or revealed scriptures. ஒண்ணுமே வெளியில இருக்காது. எல்லாத்தையும் பிரீத் இன் பண்ணும்போது எல்லாம் உள்ள போடும். அப்புறம் கொஞ்சம் வருஷம் ரொம்ப காலங்க அப்புறம் திரும்பி பிரீத் அவுட் பண்ணுவேன். அப்ப எல்லாம் உலகம் எல்லாம் அது இது எப்படி தெரியும்? இங்க உள்ளவங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியும்? இவங்கெல்லாம் வந்து இங்க இருக்கிற இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் பிறக்கிறார்கள், இருந்து போயிடுறாங்க. அப்ப அவளுக்கு எல்லாம் எப்படி தெரியும்? எஸ் பபிதா மாதாஜிக்கு அப்புறம் சித்திரலேகா மாதாஜி படி. Hare Krishna. Hare Krishna Mataji. Janim asadasodo dradim udatmani yeta bitam ipanam rutam smaranti upati shanti tha arubidaiha tri gunamaya puman iti pithayat abodakritha vaitata paratrasa bave ababodharase. Hare Krishna Mataji. Supposed authorities who declare that matter is the origin of existence. சில முட்டாள், இந்த ரொம்ப படிச்ச முட்டாள்கள் சொல்லுவாரு, அந்த வாழ என்ன நினைக்கிறாங்க, மேட்டர் இஸ் முதல்ல மேட்டர் தான் வந்தது. இந்த உலகத்துல வந்து ஒரு மேட்டர் தான், அந்த மேட்டரை படைத்தவர் கடவுள் இருக்கான்னு அவ அதை நம்ப மாட்டான். மேட்டர் வந்து எக்ஸிஸ்ட் ஆயிருக்கு அப்படின்னு. That the permanent qualities of the soul can be destroyed, that the self is compounded of separate aspects of spirits and matter, or that material transactions constitute reality. All such authority, இது என்னெல்லாமோ அவங்க வந்து ப்ரூவ் பண்ண பார்ப்பாங்க. என்னது, the permanent qualities of the soul can be destroyed. சோல்ங்கிற அந்த இது கிடையவே கிடையாது. ஏன்னா எது கண்ணுக்கு புலப்படல, சயின்ஸ் எல்லாம் எது பிலீவ் பண்றது, எது அவங்களுக்கு வந்து ப்ரூவ் பண்ண முடியுமோ, எதை இப்ப ஏரும் கண்ணுக்கு பார்க்க முடியாது, பட் யூ கேன் அட்லீஸ்ட் ஃபீல். இப்ப சோல் என்ன ஃபீல் பண்ண முடியுமா? காத்து வந்திருக்கு அப்படின்னா தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க they don't believe in all that. அவங்களுக்கு வந்து சோல் கிடையாது, ஒன்லி இது மேட்டரை பத்தி தான் அவங்க பேசுவாங்க. So the permanent qualities of the soul என்னது can be destroyed. அவங்க சொல்றாங்க இல்ல அது சோல் எல்லாம் நம்ம டிஸ்ட்ராய் கிடையாதுங்கிறோம். அவங்க சொல்றாங்க இல்ல அதெல்லாம் டிஸ்ட்ராய் எல்லாம் ஆகும். And the self is compounded of separate aspects of spirit and matter. நீங்க சுயம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, ஆத்மா, அதெல்லாம் வந்து ஸ்பிரிட் அண்ட் மேட்டர் காம்பினேஷன் தான். அதெல்லாம் நீங்க சோல் சொல்றது ஸ்பிரிட் தான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது, அது மேட்டரும் சம்பந்தப்பட்டது தான். ஆர் தட் மெட்டீரியல் டிரான்சாக்ஷன் கான்ஸ்டிடியூட் ரியாலிட்டி. மெட்டீரியலா நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அதுதான் ரியல் அப்படின்லாம் சொல்றாங்க. நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆல் சச் அத்தாரிட்டிஸ் பேஸ் their teachings on mistaken identity that hide the truth. அவங்க சொல்றது எல்லாமே என்னது, அவங்க சொல்லி கொடுக்குற இது எல்லாம் பேசுறது எல்லாம் எப்படி உண்மை ஏதோ அதை மறைக்கப்பட்டுதான் அவங்க டீச்சிங் எல்லாமே இருக்கு. The dualistic conception that the living entities produce from the three modes of nature is simply a product of ignorance. அவங்க என்ன சொல்றாங்க, dualistic conception இரண்டு வகையான அவங்களோட வந்து இருதலை கன்செப்ஷன் வந்து அவங்களோட பேச்சு அப்படி இருக்கு. இரண்டு என்ன சொல்லுவாங்க கன்செப்ஷனா அவங்க புரிஞ்சுன்னு அப்படி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க, தட் த லிவிங் என்டிட்டி ஏதாவது உயிர்வாழ் பிறந்திருக்காங்களோ அவெல்லாம் வந்து முக்குணங்களாலதான் பிறந்திருக்கா. சத்துவகுணம் ரஜோகுணம் முக்குணங்கள் இருக்கே, அந்த முக்குணங்களாலதான் அவங்க வந்து ஜஸ்ட் ப்ராடக்ட் ஆஃப் இக்னோரன்ஸ். இதெல்லாம் அவங்க பிறந்திருக்கான்னு சொல்றது எப்படி, அவுட் ஆஃப் இக்னோரன்ஸ். அவங்க வந்து தெரியாதனமா இதெல்லாம் சொல்றாங்க. Such a conception has no real basis in you. ஆனா கடவுளை சம்பந்தப்பட்டு அதை நம்ம ஆன்மீகத்தை இருக்கும்போது என்னது அதுக்கெல்லாம் ஒரு வேல்யூவே கிடையாது.
there's no basis கிடையாது. For you are transcendental to all illusion and always enjoy perfect total awareness. அப்போ நீங்க வந்து அதுல வந்து காடுக்கு சம்பந்தமே இல்லையே அந்த மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் பொய்யான ஆர்குமெண்ட் எல்லாம். அண்ட் நீங்க யாரு? நீங்க வந்து இதெல்லாமே மாயையும் தாண்டி நீங்க இது டிரான்சென்டென்டலா இருக்கீங்க. அண்ட் ஆல்வேஸ் என்ஜாய் பர்ஃபெக்ட் அண்ட் டோட்டல் அவேர்னஸ். இதுதான் கான்சியஸ்னஸ் தான் இல்லையா? காட் வருது என்னது? டோட்டல் அவேர்னஸ் ஆஃப் த காட் இஸ் தேர். இப்ப வந்து நமக்கு இப்போ ஒரு பக்தி இருக்குன்னா எப்படி ப்ரூவ் பண்ணி பார்க்கலாம்? எப்படி என்னன்னு ப்ரூவ் பண்ண முடியும்? ஒன்லி யூ ஃபீல் ஃப்ரம் இன்டர்னல். எஸ், அவர் இருக்கார். எனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கிறதோ ஒரு கெட்டது நடந்தா கூட அதுலயே ஏதோ ஒரு நல்லது வருது, எதுலயும் நம்ம வந்து ஒரு திருப்தியா இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நமக்கு ஒரு காட் ரியலைசேஷன் வரதே தவிர ப்ரூவ் பண்ண அப்படின்னா இதுதான் காட் அப்படி சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ அதனாலதான் வந்து இது மாயையும் தாண்டி அவர் இருக்கார். இது வந்து எல்லாராலையும் வராது. பக்தர்களுக்கு தான் அது புரிஞ்சு இந்த அவேர்னஸ் வந்து நல்லா புரியும். எஸ், அதுக்கப்புறம் யாரு? மாதாஜி. கீதா மாதாஜி படிக்க முடியுமா? படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. சத் இவ மனஸ்திரீ யுவ்ருத்தி யுவை விபாதி அசத் ஆ மனுஜாத் சத் அபிம்ருஷந்தி அசேஷம் இதம் ஆத்மனாத்மா விதஹ நாஹி விக்ருதிம் இத்யஞ்சி கணஸ்ய தத் ஆத்மதயா இஸ்வ கிருதம் அனுப்ருஷ்டம் இதம் ஆத்மதயா பசிதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. The three modes of material nature, அதான் முக்குணங்கள், comprise everything in this world. எல்லாமே இந்த முக்குணங்களால தான் நடக்கிறது. சத்தோகுணம், ரஜோகுணம் எல்லாமே இது தமோகுணம். From the simplest phenomena of the complex human being. சின்ன ஒரு இதுல இருந்து ஒரு உயிர் வாழி கூட சொல்ல முடியாது. ஏதோ ஒரு சின்ன பொருளா இருக்கட்டும், அதுல இருந்து பெரிய ஒரு ஹியூமன் பாடி வரைக்கும் எல்லாமே எப்படி கிரியேட் ஆகுது, எல்லாமே இதுல பந்தப்பட்டிருக்கு. இது இந்த முக்குணங்களால தான் பந்தப்பட்டிருக்கு. Although these phenomena appear real, they are only false reflection of the spiritual reality. Although these phenomena appear real and they are only false reflection of the spiritual reality, being a superimposition of mind upon you. Appa, highly philosophical. அது வந்து நமக்கு நிஜம் மாதிரி தெரியறதாம், ஆனா அது வந்து பொய். ஃபால்ஸ் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் ரியாலிட்டி. ஆன்மீகமான எது ரியாலிட்டி இருக்கோ அதோடு வந்து என்னது தப்பான ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் இதெல்லாம் காட்டுறது அப்படின்னு. ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் பை தட். என்ன புரியுது? பீங் அ சூப்பர் இம்போசிஷன் ஆஃப் மைண்ட். அந்த மனதால வந்து அந்த மாதிரி நம்ம நினைத்து அதை மாதிரி நினைக்கிறோம் வந்து முக்குணங்களும் நம்மளை வந்து கிரியேட் ஆக்கியிருக்கு அப்படின்னு. Still, those who know the supreme self consider the entire world material creation to be real in aspect. புரிஞ்சுது. இந்த அத்வைதிக் பிரின்சிபல் என்ன சொல்றாங்க? இது எல்லாம் அன்ரியல் சொல்றாங்க இல்லையா? ஜெகன் மித்யா, அகம் சத்தியம், ஜெகன் மித்யா அப்படிம்பாங்க. நம்ம என்ன பாக்குறோமோ அதெல்லாம் மித்யா. மித்யானா என்னது? பொய். ஏன் பொய்? நான் இப்ப நீ இது முழிச்சுன்னு இருக்க, நீ பாக்குற, உனக்கு சத்தியம் சொல்றது. நீ தூங்க போனப்பறம் அது வந்து இருக்கா இல்லைன்னு தெரியுமா? தெரியாது. அப்ப தூங்கும் போது உனக்கு என்னது? சொப்ன லோகத்துல நீ வந்து கனவு காண்ற. அப்ப அந்த கனவு காணும் போது அதுதான் உனக்கு ரியலா படுறது. அப்ப தூங்கும் போது அது ரியலா படுது, இப்ப முழிச்சுட்டு இருக்கும் இது ரியலா படுது. அப்ப எது சத்தியம்? ரெண்டுமே சத்தியம் கிடையாது. இதெல்லாம் பொய். நீ வந்து ஒரு கான்சியஸ் லெவல்ல இருக்கு. இதெல்லாம் அதான் அத்வைதிக் பிரின்சிபல். சடன்லி ஒன்னும் மாத்திட்டாங்க. வேதம் எல்லாம் தானே பேசுறது. அதனால சோ நம்ம வந்து இப்ப கான்சியஸ்ல இருக்கோம். இப்ப நமக்கு கான்சியஸ் இருக்கு, நமக்கு இதெல்லாம் ரியலா தோணுது. சப்போஸ் ஐ பிகம் ஏதோ ஒரு ஆயிடுத்து அன்கான்சியஸ் ஆயிட்டேன்னா இதெல்லாம் எனக்கு ரியலா தோணுமா? தோணாது. சில பேர் இருப்பாங்க, கண்ணு மாத்திரம் திறந்துருக்கும், ஒண்ணும் தெரியாது, கான்சியஸ் இல்ல அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்காங்க இல்லையா? அந்த லெவல்ல. சோ இது எல்லாமே வந்து அத்வைதிக் பிரின்சிபல்ல இந்த இது சொல்லுவாங்க, அவேர்னஸ், கான்சியஸ், அந்த இதுல பேசுறாங்க. ஓகே, சோ இதை பாக்குறேன், என்ன புரியாத பாக்குறேன். The three modes of material nature comprise everything in this world, from the simplest phenomena to the complex human being. Although these phenomena appear real, இது எல்லாமே நமக்கு என்னெல்லாம் கண்ணுக்கு புலப்படுறது எல்லாம் ரியலா நமக்கு தோன்றது. மரம், இது மேகம், ஆகாயம், whatever, இது எல்லாமே வந்து பொய் தான். இது வந்து ஆன்மீகத்தோடு பொய்யான ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. பீங் அ சூப்பர் இம்போசிஷன் ஆஃப் த மைண்ட் அப்பான் யூ. மனதால நீங்க கற்பனை பண்ணி இந்த உருவம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க. கனவுல அப்படிதான் நம்ம வர்றது இல்லையா? நம்ம சூப்பர் இம்போஸ் பண்றோம். மைண்ட வந்து ஏதோ நம்ம பார்த்துருக்கோம், போயிருக்கோம். ஆழ் மனசுல என்ன இருக்கோ அது வந்து சொப்னமா வருது, நமக்கு கனவா வருது. அந்த மாதிரிதான் இப்ப ரியலா இருக்கிறதும் அந்த மாதிரிதானா? அந்த மாதிரி அத்வைதிக் வச்சிருக்கா. இதெல்லாம் என்னதுனாக்கா, ஸ்டில் தோஸ் ஹூ நோ த
reflection of super reality, being a superimposition of the mind upon you. Still, those who know the supreme self consider the real, consider the entire material creation to be real. ஆனா வந்து யாரு வந்து பகவான்கிட்ட வந்து டோட்டல் சரண்டர்ட் அந்த மாதிரி இருக்காங்களோ, யார் பகவான் என்னன்னா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்க, இல்ல கிரியேஷன் வந்து இருக்கு, நம்ம என்ன பாக்குறோமோ அதெல்லாம் உண்மைதான் அப்படி. மெட்டீரியல் கிரியேஷன் இஸ் ஆஸ் மச் ரியல், இஸ் as much as it is non-different from the sun. நான் இருக்கேன், இப்ப இருக்கேன்னு நான் பாக்குறேன் இல்லையா, அதே போலதான் இது இருக்கு, உலகமும் இருக்கு, இயற்கையும் இருக்கதான் இருக்கு. Just as things made of gold are indeed not to be rejected. அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, கோல்டுன்னு ஒண்ணு இருக்கு, பேங்கிள்னு இருக்கு. இது வந்து அத்வைத்தம் நான் படிச்சு சொல்றேன், பேங்கிள்னு இருக்கு. ஸோ இந்த பேங்கிளுக்கும் கோல்டு இன்னும் டிஃப்ரெண்டா அப்படின்னு இருக்குன்னா என்னது, பேங்கிள்ங்கிறது ஒரு இதுதான், ஒரு உருவம் தான் கொடுத்துருக்கோம். ஆக்சுவல் அதுக்குள்ள என்ன இருக்கு, கோல்டு. அது பேங்கிள்லாம் ஒரு உருவம், செயின் ஒரு உருவம், மோதிரம் ஒரு உருவம், அப்படி உருவம் தான் மாறுறதே தவிர ஒரிஜினல் என்னது கோல்டு. அதுபோல ஒரிஜினல் கடவுள். இந்த கடவுள் தான் நானாவும் இருக்கேன், நீயாவும் இருக்கேன், பிரகிருதியாவும் இருக்கு, அந்த மாதிரி அவங்க வந்து வாதாடும். மண் குடத்தையும் இப்படிதான் சொல்லுவாங்க. மண் குடமும் என்னது, குடம் தான். அது சின்ன குடம், பெரிய குடம் எல்லாம் தான். அது என்னது, மண்ணாலதான் ஆயிருக்குது. சோ அது பேஸ் என்னது, மண். எல்லாமே மண்ணோடு வேற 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 பேரு தான், ஆனா ஆக்சுவலா அது என்னது, மண். அந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க. எஸ், இப்ப அப்போ என்னது, இவங்க நம்ம என்னது துவைதா பிலாசபில நம்ம என்ன சொல்றோம், நோ, நீ எப்படி நிஜம், நீ இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியாது, நான் இருக்கேன் அப்படின்னு. அது போல இதுவும் இருக்கு. என்னது இருக்கு, பபிதா மாதாஜி மியூட் பண்றேன், இந்த இது கேட்கறது சத்தம். அதே போல நம்ம நேச்சர், மெட்டீரியல் நேச்சர், அதுவும் இயற்கையும் உண்மைதான், அதுவும் இருக்கு. Not different from the self. நான் எப்படி இருக்கேனோ அது போல இயற்கையும் இருக்கு. Just as things made of gold are indeed not to be rejected. Made of gold, bangle made of gold, yes, you cannot reject. Bangle is bangle. You cannot say ki அது gold தானே அப்படி சொல்ல முடியாது. பேங்கிள் ஃபார்ம்ல இருந்தா அது பேங்கிளுக்கு பேங்கிள்னு பேர் தான், அது போயிட்டு இல்ல கோல்டுன்னு சொல்ல முடியாது. Since their substance is actual gold, so this world is undoubtedly non-different from the Lord who created it and then entered within it. அதனால இது வந்து மாயை, அந்த என்னது ஜகத் மித்யா. இது வந்து மித்யான்னு போய், உலகம்ங்கிறது போய் சொல்ற, அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பா பகவான் தான் இதெல்லாம் வந்து கிரியேட் பண்ணிருக்காரு, வேர்ல்டையும் கிரியேட் பண்ணிருக்காரு. நான் டிஃபரெண்ட் ஃப்ரம் த லார்ட் ஹூ ஹஸ் கிரியேட்டட். அது வந்து இயற்கையும் பகவான் தான் என்பது அவர் தான் கிரியேட் பண்ணிருக்கார். அண்ட் அவர் அதுக்குள்ள புகுந்திருக்கார். எஸ் பா, கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சு. எஸ், யார் படிச்சா மாதாஜி? இப்போ பபிதா மாதாஜி படிச்சா, இல்ல சித்திர கீதா மாதாஜி படிச்சா. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. तव परिये चरन्ति अखिल सत्त्व निकेततया उद अथाक्रमन्ति अविगणन्य शिरो निर्वृतेः परिवयचे बहून् इव किरा विपुतान् अभितां वहीकृत सौहृताः खलु पुनन्ति न हे विमुखाः. हरे Krishna. The devotees who worship you as the shelter of all beings disregard death and place their feet on his head. Devotees who worship you, யாரெல்லாம் உங்களை வந்து சரணடைந்து உங்களை வந்து வர்ஷிப் பண்றாங்களோ, as the shelter, அவங்க அடைக்கலத்துக்கு வேண்டி உங்களை வந்து வர்ஷிப் பண்றாங்களோ of all beings, disregard death and place their feet on his head. டெத் வந்தால் பயம் இல்லை அவங்களுக்கு. காலை அதுக்கு மேல, டெத்துக்கு மேலே வச்சுன்னா சோ வாட், உன் மேல நீ பண்ணிட்டு போய், எனக்கு வந்து பகவான் இருக்கார், பகவான் சரணடைஞ்சுட்டேன், அந்த மாதிரி பயப்பட மாட்டாங்க அவங்க. மெயினா அதெல்லாம் நம்ம பகவத்கீதாலே படிச்சோம். அவங்களுக்கு வந்து மெயினா ஒரு டிவோட்டிக்கு என்ன நல்ல குவாலிட்டி வரணும்னா ஃபியர்லெஸ்னஸ், அதுதான் இம்பார்ட்டன்ட். என்ன ஃபியர் இருக்கணும், பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்தா ஃபியர் பண்ணணும். பயம் இருக்கா லைஃபை பத்தி, ஃபியூச்சரை பத்தி, அப்போ உனக்கு பகவான்ட்டு அவ்வளவு நம்பிக்கை கிடையாதுன்னு நமக்கு வந்து எப்படி இருக்கணும், பயமே இருக்கக்கூடாது. சோ இப்போ டெத்து வந்தா கூட எப்படி இருக்குமா, அந்த டெத்துக்கு மேலே காலை போடும், அவரோட தலையில காலை வச்சு இருக்கணும். Place your feet on his head. But with the words of the Vedas, you bind the non-devotees like animals, though they be vastly learned scholars. But with the words of the Vedas, வேதத்துல கொடுத்திருக்க அந்த வேர்ட்ஸை வச்சு you bind the non-devotees like animals. ரெண்டு வாட்டி படிக்க வேண்டியது புரியறதுக்கு. ஆனா வேதத்தை என்ன கொடுத்திருக்கு, இந்த இதை செய்தால் இது கிடைக்கும், இதை செய்தால் அது கிடைக்கும். இந்த அனிமலிஸ்டிக், இந்த மனிதர்கள்லாம் தூய பக்தர்கள் இல்லாம, ஓஹோ எனக்கு அப்போ பலஸ்ருதி படிப்பாங்க, ஓஹோ எனக்கு இது கிடைக்குமா, 6 நாள் இது படித்தால் எனக்கு இது கிடைக்குமா, அப்ப 6 நாள் நான் படிப்பேன். அப்ப அந்த மேல உள்ள ஸ்லோகம் எல்லாம் படிப்பாங்க. இதோட என்ன பலஸ்ருதி, இது கிடைக்குமா, அப்ப நான் அந்த ஸ்லோகம் படிக்கிறேன். அந்த மாதிரி வந்து முட்டாள்கள் இருக்க அனிமலிஸ்டிக் வே ஆஃப் லைஃப்ல அவங்க இருக்காங்க. நான் டிவோட்டிஸ் லைக் அனிமல்ஸ், அவங்க வந்து அனிமலா இருக்காங்க. Though they be vastly learned scholars, நல்ல படிப்பு அறிவாளியா இருப்பாங்க, லாயர் இன்ஜினியரா இருப்பாங்க, ஆனா அவங்க பிஹேவியர் எப்படி இருக்கும், ஒரு அனிமல், ஒரு மிருகத்தனமா இருக்கும். It is your affectionate devotees, ஆனா உங்களோட devotees எப்படி, who can purify themselves and others, not those who are
இனிமிக்கல் டு யூ. யாரு உங்களுடைய இது என்னது பக்தர்கள். ஆனா உங்களுடைய என்னது அஃபெக்ஷனேட் பக்தர்கள் வந்து அவங்களே எப்படி பியூரிஃபை பண்றாங்க, உங்களுக்கு சேவை புரிஞ்சு பியூரிஃபை பண்றாங்க. ஆனா அபக்தர்கள் யாரு? தோஸ் ஹூ ஆர் இனிமிக்கல். இனிமிக்கல்னா யாரு வந்து பகைத்துங்க, பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லாம ஆகட்டும். இந்த இதுல எல்லாம் வேதத்துல அப்படி சொல்லியிருக்கு. அதை மாத்திரம் வந்து பலஸ்ருத்திய நினைச்சு யாரு ஃபாலோ பண்றாங்களோ அவங்களால பியூரிஃபை பண்ண முடியாது. அவங்களையும் வந்து சுத்தப்படையதான் சித்த சுத்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுத்தி படுத்து அவங்களால பண்ண முடியாது. ஹைலி இது பிலாசபிக்கல். Yes, Rukmani Mataji, pading. Hare Krishna Mataji. Agaramha Savarat Ahila Kavaraha Shakti Daras Davabalin Handi Samadhi Ajaya Nimishaha Varsha Pujo Ahila Shri Pader Iva Vishwa Srujo Vidadari Yatraye Dava Adhikrudda Pavasya Sahidaha. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Though you have no material senses, yaar Bhagavan ke material senses la irukku onnum illa. Avar aanmigam udalum aanmigam avardan vandu soul avardan udalum illa nam sollume. appo avarukku material illa kedaiyadhu. Namma udal da material. You are the self effulgent. அவரே சுயமா வந்து ஒரு இது கிரியேட் ஆயிருக்கு. அவருக்கு ஒரு அம்மா அப்பா இருந்து பிறக்க வைத்தார், அந்த மாதிரிலாம் கிடையாது. You are the self effulgent sustainer of everyone's sensory powers. The demigods and material nature herself offer you tribute. எல்லாருமே உங்களுக்கு வந்து நீங்க சென்ஸா வந்திருக்கீங்க. எல்லாரோட புலன்கள் எவ்ரி ஒன் சென்சரி பவர்ஸ் என்னது காது கண்ணு மூக்கு அந்த பவரை வச்செல்லாம் அவங்க வந்து உங்களை இது தொழறாங்க. The demigods and material nature herself offer you tribute. யாரு டெமிகாட்? தேவர்களும் சரி, மெட்டீரியல் நேச்சர் இயற்கை எல்லாமே உங்களை வந்து உங்களுக்கு நமஸ்காரம் புரிஞ்சு இது பண்றாங்க. They are praying you while also enjoying the tribute offered them by their worshippers. While also enjoying the tribute offered by them by their worshippers. Offered them worship. The demigods and material nature herself offer you tribute while also enjoying the tribute offered them by their worshippers. Okay, worshipper யார் வர்ஷிப் பண்றாங்களோ அந்த விதியும் வந்து நீங்க வந்து புகழ்ச்சியை ஏத்துக்கிறீங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன். I'm very confused. Just as subordinate rulers, ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். Just as subordinate rulers of various districts in a kingdom offer tribute to the Lord, the ultimate proprietor of the land, while also enjoying the tribute paid them by their own subjects. இது வந்து ஓகே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கிங் வந்து தானும் ஆஃபர் பண்ணுவான் பகவானுக்கு. அப்புறம் தன்னோட நிலத்துல யாரெல்லாம் உழறாங்களோ அவருக்கு அண்டர் இருக்காங்களே அவங்களும் வந்து கொடுக்கறது எல்லாமே அவர் வந்து ஆஃபர் பண்றாரு பகவானுக்கு. அது போல பயங்கர பிலாசபி. அது போல பகவான் உங்களை வந்து மெட்டீரியல் டெமிகாடு வழிபடுறாங்க, மெட்டீரியல் நேச்சர் எல்லாரும் வழிபடுறாங்க. அப்புறம் டெமிகாடு நம்ம எல்லாம் வழிபடுறோமே, லட்சுமி தேவி எனக்கு வேணும், பணம் வேணும், சரஸ்வதி கானம் ஞானம் வேணும், நம்ம வழிபடுறோமே. எங்களுடைய இதெல்லாமும் பிரேயரும் என்னது அதுவும் சேர்த்து உங்களுக்கு போய் சேர்றது. While also enjoying the tribute offered them by their worshippers. நம்ம தான் வர்ஷிப் பண்றோம் டெமிகாட். நேச்சரை நம்ம வர்ஷிப் பண்றோம். என்ன சூரியன் தான் வரதே நம்மளுடைய எல்லாம் ஃபெஸ்டிவல் எல்லாம் வரும்போது சூரியனுக்கெல்லாம் நம்ம நமஸ்காரம் பண்றோம். சோ இது எல்லாமே நம்மளுடைய ஸ்துதிகள் எல்லாம் கூடி பகவான் போய் சேர்றது. Just as about while also enjoying the tribute paid by them by their own subjects. In this way, the universal creators faithfully execute their assigned services out of fear of you. Fear என்னதுக்கு? அதனால எல்லாருமே உங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்காங்க, எல்லாம் பயந்துட்டு உங்களுக்கு வந்து சேவை புரியறாங்க. I don't know why fear. Yes. ஹரே கிருஷ்ணா. யார் படிச்சா மாதாஜி? இப்போ கீதா மாதாஜி படிச்சா. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிரதர சாதயஸ்யுர்ஹதயோத்த நிமித்தயுஜோ விகர உதிக்ஷயா யதி பரஸ்ய விமுக்த ததஹ நஹி பரமஸ்ய கச்சித் அபரோ ந பரஸ்ய பவேத் வியத இவ பதஸ்ய தவ சூன்ய துலாம் ததஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ, இட்டர்னலி லிபரேட்டட் டிரான்செண்டென்டல் லார்ட். பகவான் எப்படி லிபரேட்டட் சொல்ல முடியும்? எனக்கு புரியல. வேதங்களோட கொஞ்சம் கஷ்டமா இருக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. இட்டர்னலி லிபரேட்டட், அவர் முக்தி பெற்ற ஆத்மாங்கிறார். பகவானுக்கு என்னைக்கு அவர் என்னைக்கு இது பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு முக்தி பெறதுக்கு அவரே எல்லாருக்கும் முக்தி கொடுக்குறாரு. ஓகே, டிரான்செண்டென்டல் லார்ட். Your material energy causes the various moving and non-moving species of life to appear by activating their material desire. எல்லாரும் வந்து மூவிங் நான் மூவிங் எல்லாம் இருக்கே உங்களுக்குள்ள அண்டர்ல எல்லாம் லைஃப் ஸ்பீஷீஸ் இருக்கே,
84 லட்சத்தை என்னது மூவிங் நான் மூவிங் எல்லாம் இருக்கே, அதெல்லாம் என்னது ஆக்டிவேட்டிங் தேர் of life to appear by activating their material desire. But only when and if you sport with her by briefly glancing at her. Oh, eternally liberated, transcendental Lord, your material energy causes the various moving and non-moving species of life to appear by activating their material desires. ஓ, அவங்களுடைய மூவிங் அண்ட் நான் மூவிங் ஸ்பீஷிஸ்க்கே வந்து மெட்டீரியல் டிசைரை ஆக்டிவேட் பண்ணிடுறாரா இவர். பட் ஒன்லி வென் இஃப் யூ ஸ்போர்ட் வித் ஹர் பை பிரீஃப்லி கிளான்சிங் அட் ஹர். ஆனா எப்படி அவங்களுக்கு அந்த டிசைர் வருது, மெட்டீரியல் டிசைர்லாம் மூவிங், நம்மளாம் இருக்கோமே மூவிங் ஸ்பீஷிஸ் தானே நமக்கெல்லாம் வந்து இந்த ஆசைகள், நமக்கு மாத்திரம் இல்லை, எறும்பா இருக்கட்டும் ஒரு மரமா இருக்கட்டும் எல்லாத்துக்கும் மூவிங் நான் மூவிங், அதுல மரம் எல்லாம் நான் மூவிங்ல வருதே, நம்மளாம் மூவிங் ஸ்பீஷிஸ். நமக்கெல்லாம் எப்படி அந்த இது வருதாம் மெட்டீரியல் டிசைர், பௌதிகத்துல நமக்கு வந்து ஒரு ஆசைகள்லாம் எப்படி வருதுன்னா பகவானோட கடைக்கண் பார்வை நம்ம கிட்ட வருதான், அதனால நமக்கு வந்து அந்த மாதிரி வரலாம். பட் ஒன்லி வென் யூ ஸ்போர்ட் வித் ஹர் பை ஸ்போர்ட் வித் ஹர் மீன்ஸ் நீங்க வந்து அவ கூட சஞ்சரிச்சுன்னு விளையாடிண்டு அப்படி பை பிரீஃப்லி கிளான்சிங் அட் ஹர், யூ த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் see no one as an intimate friend and no one as a stranger. அதனால பகவானுக்கு வந்து அது இல்லை, பார்ஷாலிட்டி இல்லை. நம்ம பகவத்கீதாலே படிச்சோம், யாரும் அவருக்கு வந்து பார்ஷாலிட்டி எல்லாம் கிடையாது, எல்லாரும் சமமா தான் அவர் பார்ப்பார். நம்ம எவ்வளவு பகவானுக்கு சேவை பண்றோமோ அது அக்கார்டிங்லி அவர் வந்து வெகுமதி கொடுப்பார் அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கோம். அதேதான் இங்க கொடுத்துருக்கு. ஸோ பகவான் வந்து see no one as a intimate friend. இப்போ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவன், ரொம்ப செல்வந்தார், எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும், என் ஃப்ரீடம் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான் எனக்கு அந்த கோயில்ல, அதனால எனக்கு பிடிக்கும், அந்த மாதிரிலாம் கிடையாது. பகவான் வந்து யாரையும் இன்டிமேட் ஃப்ரெண்டா வச்சுக்கிறது இல்லை. அண்ட் no one is stranger also. எல்லாம் அவருடைய, நம்ம எல்லாருமே அவரோட குழந்தைகள். Just as the ethereal sky has no connection with the perceptible qualities. The skyல வந்து ethereal என்னது full vast, எல்லா இடத்துலயும் பரவி இருக்கிற ஸ்கை வந்து has no connection with perceptible qualities. அதுல என்னெல்லாம் இருக்கு, ஒரு மேகம் இருக்கு, வேற என்னெல்லாம் நம்ம பர்சீவ் பண்றோம், அது வந்து மேகமும் இருக்கு, அதுல இது இருக்கு. பட் அதுக்கு இது அவருக்கு அந்த ஸ்கைக்கு சம்மந்தம் இல்லை. ஸ்கைனா எனக்கு ஒரு ஸ்பேஸ் தானே. ஆனா நமக்கு வந்து அது ஸ்கைக்கு ஒரு ப்ளூ கலர் அந்த மாதிரி ஒரு இது, அதுல மேகங்கள் இருக்கு, நம்ம எல்லாத்தையும் பர்சீவ் பண்றோம், ஆனா அதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி in this sense you resemble a void. ஸ்கை மாதிரி நீங்க வந்து void தான். void இல்லாத தன்மையில தான் நீங்க இருக்கீங்க. நீங்க அந்த மாதிரி இருக்கீங்க. எஸ் பபிதா மாதாஜி மியூட் பண்ணுங்கம்மா, ஒரு சத்தம் இருக்கு. எஸ் அடுத்தது யாரு, ருக்மணி மாதாஜி படிங்க. பெரிய கிளாஸ் வரைக்கும் முடியல. மாதாஜி நான் அப்பதான் படிச்சேன். நீங்க தான் படிச்சால இப்போ? சாரி, உங்களை அதுக்கு ஒருத்தவங்களுக்கு முன்னாடி படிச்சேன் நானு. ஓகே, நீங்க அப்போ படிச்சாளா? அப்ப யாரு எனக்கு அந்த இது நான் இந்த சொல்லி கொடுக்கும்போது அந்த கனெக்டிவிட்டி அப்ப யாரு படிச்சோ அவதான் சொல்லணும். ஆக்சுவலி பீப்புள் ஷுட் ஹெல்ப் மீ. மாதாஜி நான் தான் படிச்சேன் அப்படி சொன்னா எனக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது யாரு? நீங்க சேதுலட்சுமி படிக்கணும். ஏன்னா நான் மிஸ் பண்ண எல்லாரும் குவைட்டா இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? நீ பீப்புள் ஷுட் மாதாஜி அவ படிச்சுட்டு இப்ப நான் தான் படிக்கணும்னு சொன்னா எனக்கு தெரியும். எஸ் சேதுலட்சுமி மாதாஜி படிங்க. அப்ரிமிதா த்ருவாஸ்தனுப்ருதோ யதி சர்வகதா தர்ஹீன சாஸ்யதேதி நியமோ த்ருவநேதரதா அஜனீச யன்மயம் தத் விமுச்சய நித்யந்த்ரு பவேத் சமம் அனுஜானதாம் யத் அமதம் மததுஷ்டதயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் சான்ஸ் கிடைக்கணும் இல்லையா? நான் தெரியாதமா திரும்பி திரும்பி யாரையோ கூப்பிட்டுட்டே இருப்பேன். ஐ வில் ஃபீல் அவங்க படிச்சு வேற யாரோ முடிச்சுட்டாங்க நீங்க படிங்கன்னா திரும்பி திரும்பி நீங்களே படிக்க கூடாது. வாட் யூ ஷுட் சே, இல்ல என்னோட ஆயிரத்தி இப்ப மாதாஜி சொன்னாப்புல சொன்னா எனக்கு புரியும். எஸ் ஓகே. If the countless living entities were all pervading and possessed forms that never changed, you could not possibly be their absolute ruler. இதெல்லாம் அத்வைத்திஸ மீன் பண்ணி தான் எல்லாம் எழுதியிருக்காங்க. If the countless living entities were all pervading, நிறைய பேர் இருக்கோமே நம்ம கவுண்ட்லெஸ், நம்ம கணக்கிட முடியாத உயிர்வாய்கள்லாம் இருக்கும், எல்லா இடத்துலயும் நம்ம பரவி இருக்கோம். அண்ட் possessed forms that never changed. ஒரு உருவாடுத்தணும் இருக்கும், அது வந்து சேஞ்சே ஆகுது இல்லை. அந்த மாதிரி இருந்தா you could not possibly be their absolute ruler. immutable one. அப்படி அந்த மாதிரி யாரு சொல்லியிருக்காங்க? நம்ம வந்து வேற ஃபார்மே எடுக்கிறது இல்லைன்னு யாரு சொல்லியிருக்காங்க? அது புரிய மாட்டேங்குது எனக்கு. ஓகே, அது என்ன இருக்கோ அதை சொல்றேன். அந்த மாதிரி நாங்க யாரும் ஃபார்ம் சேஞ்சே பண்றது இல்லை. possessed form that never changed. நாங்க ஒரே ஃபார்ம்ல தான் இருக்கோம். அந்த மாதிரி இருந்தாக்கா நீங்க வந்து எங்களுடைய ரூலரா இருந்திருக்க முடியாதே அப்படிங்கிற. சோ ஏன் இது சொல்லியிருக்காங்க எனக்கு தெரியல.
But since they are your localized expansion and their forms are subject to change, ஆனா அது அப்படி நிஜமா உள்ளது அப்படி இல்ல. நம்ம எல்லாம் we are all subject to change. நம்ம வந்து ஒரு உருவம் மாத்திட்டே தான் இருக்கும். ஒரு ஜென்மத்துல ஒரு உருவம் மாறுறோம். So but since they are localized expansion, நம்ம எல்லாம் வந்து part and parcel of the Lord. நாம எல்லாம் அவர்கிட்ட வந்தவர் தான். நம்மளோட ஃபார்ம் வந்து சப்ஜெக்ட் டு சேஞ்ச். நம்மளோட ஃபார்ம் உருவம் மாத்திட்டே இருக்கும். யூ டூ கண்ட்ரோல் தட். உங்களால தான் நாங்க வந்து கட்டுப்படுறோம். Indeed that which supplies the ingredients for the generation of something is necessarily its controller. Indeed that which supplies the ingredients for the generation. யாரு வந்து இந்த இது ஒரு ஜெனரேஷன் வந்து சாப்பாடு ingredients supplies the ingredients for the generation. சாப்பாடு வரவே இல்லை. ஜெனரேஷன் ஆஃப் சம்திங் இஸ் நெசசரி. யாரு வந்து இந்த பகவான்டே நம்ம வந்திருக்கோம். அவர் தான் நம்மளுக்கு எல்லாம் காப்பாத்துற. இந்த ஜெனரேஷன் எல்லாம் வந்து அவர் தான் வந்து நெசசரி கண்ட்ரோலும் பண்றார். Being a product never exists apart from its ingredient. So ingredient cause. நம்ம எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கோம். அதனால அவர் தான் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்றார். அவர் இல்லாம நாம் இல்லை. அவர் தான் வந்து எல்லாமே. ஏன்னா பகவான்டே தான் நம்ம வந்திருக்கோம். அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். It is simply illusion for someone to think that he knows the supreme lord. யாராவது வந்து எனக்கு கடவுளை தெரியும் சொல்லிச்சுனாக்கா அது வந்து மாயையில தான் இருக்கும். கடவுளை புரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டம். இதை புரிஞ்சுக்கொள்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இட் இஸ் சிம்பிளி இல்யூஷன். ஒரு மாயால சிக்கிட்டு இருக்கிறவன் அவன் தான் சொல்ல முடியும் அப்படி எனக்கு எல்லாம் தெரியும், கடவுள்னா யாரு தெரியும் அப்படின்னு. Who is equally present in each of his expansions, since whatever knowledge one gains by material means must be imperfect. அதனால நம்ம வந்து அந்த மாதிரி படிப்பறிவு ஏட்டுக்கல்வி அதெல்லாம் படிச்சு ஒருத்தன் வந்து இப்ப எனக்கு பகவானை தெரியும்னாக்கா அதெல்லாம் பொய் தான், மாயையில சிக்கிட்டு இருக்கான்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி எல்லாம் பகவானை புரிஞ்சு கொள்ள முடியாது. He is there. பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கார். And whatever knowledge one gains by material means must be imperfect. அந்த மாதிரி ஒரு நாலேஜ் படிச்சிருக்கான் பகவான். இப்போ ஃபைனலி ஐ கேன் ப்ரூவ் தட் காட் இஸ் தேர் அப்படின்னா அவனோட நாலேஜ் வந்து இம்பர்ஃபெக்ட். அவன் வந்து சரியா பாடம் படிக்கலான்னு. அந்த மாதிரி ஒரு பௌதிக உலகத்துல வந்து அந்த மாதிரி நாலேஜே கிடையாது. அந்த மாதிரி இல்லைன்னா the knowledge is imperfect. இப்போ நான் தான் இல்லையா. न कटत उद्भव प्रकृति पुरुषयोर अजयोर उभय युजा भवन्ति असुभृतो जल बुद्बुदवत् त्वयित इमे ततो विविध नाम गुणैः परमे चरित सरित इवार्णवे मतुनि लिल्युर् अवे आशेष रसाः. எത്ര എണ്ണുന്നത്. Okay, neither material nature nor the soul who tries to enjoy her are ever born. என்ன வருது எனக்கு அர்த்தம் புரியுது. அச்சா மெட்டீரியல் நேச்சர் இஸ் கால்ட் ஹர். ஓகே, அது அம்மாவாதனை வச்சிருப்போம். அதனால சோ வா 2 டைம் படிச்சாதான் அது புரிஞ்சுக்கிறது. ஃபர்ஸ்ட் இதுல அது புரிய மாட்டேங்குது. நெய்தர் மெட்டீரியல் நேச்சர் நார் த சோல் ஹூ ட்ரைஸ் டு என்ஜாய் த மெட்டீரியல் நேச்சர். அந்த மெட்டீரியல் நேச்சருக்கு ஹர் போட்டு. சோ நம்ம சோல்லாம் வந்து நம்ம வந்து மெட்டீரியல் நேச்சரை உபயோகப்படுத்துறோம். என்னது காற்று. முதல்ல நம்ம இயற்கையில காற்றுக்கு அதுதான் சுவாசமே சுவாசிக்கிறோம். அப்புறம் என்னது அது இயற்கையில தண்ணி இருக்கு. அதான் நம்ம குழாயில வந்து தண்ணியா குடிக்கிறோம். நம்ம என்னத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க? ஹைட்ரஜன் 2 ஆக்சிஜன் 1 எல்லாம் போட்டு நம்ம கிரியேட் பண்ணவும் இல்ல. நம்ம இயற்கை நல்லா யூஸ் பண்றோம். So neither material nature nor the soul who tries to enjoy her are ever born. அப்ப நேச்சரா இருக்கட்டும் இல்ல நாம சோலா இருக்கட்டும் நம்ம வந்து என்னைக்குமே பிறந்ததில்லை. Yet living bodies come into being when these two combine. இருந்தாலும் எப்பவுமே உற்பத்தி ஆயிட்டே இருக்கும். ஒண்ணும் இல்ல, ஒரு மனித உருவமா இருக்கும். அந்த மனித உருவம் அடுத்த ஜென்மத்தை பார்த்தா ஒரு மிருகமா போகும், இல்லாட்ட ஒரு மரமா போகும். அந்த மாதிரி உருவம் மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் as bubbles form where water meets the air. பபிள் இப்படி இதா இருக்குமே, பபிள்ஸ் வருமே, உள்ள காத்து போனா அப்படி பபிள் வரா போல இந்த மாதிரி நம்ம வந்து மெட்டீரியல் நேச்சர் கூட ஜாயின் பண்ணும்போது நம்ம வந்து கிரியேட் ஆகிட்டே இருப்போம். அண்ட் ஜஸ்ட் as rivers merge into the ocean or the nectar from many different flowers blend into honey, நதிகள் எல்லாம் பாய்ந்து ஓஷன் இதுல என்ன சமுத்திரத்துல வந்து அடையறா போல நெக்டர் நிறைய ஃப்ளவர்ஸ்ல இருந்து அந்த ஒரு நெக்டர் எல்லாம் இந்த தேனி அதெல்லாம் அடுத்து ஒரு ஹனி பண்றது அந்த மாதிரி. ஸோ ஆல் திஸ் கண்டிஷன் பீயிங்ஸ் இவென்ச்சுவலி மர்ஜ் பேக் இன்டு யூ. நம்மள இந்த மாதிரி இதுல இருக்கும், ஒரு உலகத்துல இருக்கும், இந்த ஜட உலகத்துல. ஆனா எல்லாருமே உங்ககிட்ட தான் வந்து ஐக்கியம். ஏன்னா எல்லாரும் அங்கிருந்து தான் வந்திருக்கோம். So all these conditioned beings eventually merge back into the Supreme along with their various names and qualities. ஒரு விதமா என்ன உருவம் இருக்கலாம், வேற வேற பேர் இருக்கலாம், இது இருக்கலாம். இருந்தாலும் கடைசியில என்ன போகணும்? ஒரு நாயா இருக்கட்டும் அவரும் கடவுள்கிட்ட தான் போகணும். மனித உருவத்துல இருக்கிற நாமும் அங்கதான் போகணும். இந்த சோல் வந்து it takes any form. So ultimately we have to go. ஒரே ஒரு நிமிஷம், இது எவ்வளவு இருக்கு பார்த்தோம். 32 இல்லையா? அப்பா என்னது
41. ஓகே, இன்னும் 9 10 இருக்கு. 32. எஸ், 32 படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. யாரு படிச்ச? நான் தான் படிச்சேன். அருள்சலம் பிரபு படிங்க. மாதாஜி படிங்க. விஷுதவமாயையா பிரம்மம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி கேட்க மாட்டேங்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, பபிதா மாதாஜி படிக்க முடியுமா? இப்பதான் மூலமா கேக்குறது. படிங்க. நிருஷதவ மாயையா பிரம்மாம் அமிஷ்வகத்தயா ருஷம் துவயஸ்டு தியோ அபவே ததாதி பாவம் அனுப்பிரபவம் கதம் அனுர்வதா தாம் பவ பயம் தவத் யத் புருஷு குடிக சுருதி சுருசதி முகுஸ்திரி நேமிர் அபச்சரணேஸ்வ பயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நடுவில் என்ன இருக்கு? நெட் நோ ப்ராப்ளம். ஓகே, இன்னும் 10 நாள் இருக்கு. எப்படி முடிச்சுடலாம்? The wise souls who understand how your Maya deludes all human beings render potent loving service to you. ஆனா யாரு நல்லா புரிஞ்சு பகவானை புரிஞ்சுட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் சேவை புரியாங்களோ, எப்படி அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் மாயை தான், மாயால தான் நம்ம சிக்கக்கூடாது. எனிதிங் அதர் தன் கடவுள் வந்து மாயா தான். அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? கண்டினியூஸா அவங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. சர்வீஸ் தான் பகவானை பூஜை பண்றது, ஜப்பா பண்றது. இதுதான் who are the source of liberation. பகவான் தான் நமக்கு வந்து லிபரேஷன், முக்தியே கிடைக்கும். ஃப்ரம் பர்த் அண்ட் டெத். இந்த திரும்பி இந்த என்னது பர்த் டெத்ல இந்த சைக்கிள் இருக்கும். இதுல இருந்து முக்தி கிடைக்கிறதுக்கு பகவானை தவிர வேற யாரும் கொடுக்க முடியாது. How indeed can fear of material life affect your faithful servants? How indeed can fear of material life affect your faithful servants? இந்த faithful servant யாரு? டிவோட்டிக்கு ஏன் இந்த மெட்டீரியல் லைஃபோட கஷ்டம்லாம் ஏன் அவனுக்கு பயம் வேணாம்? அவன் அதையும் வந்து தாங்கிப்பான். என்ன மெட்டீரியல் லைஃப்ல என்ன இது கஷ்டம் வந்தாலும் அவன் வந்து தாங்கிப்பான். அவனுக்கு அந்த பயம் எல்லாம் கிடையாது. On the other hand, your furrowing eyebrows, இந்த என்னது கோச்சுன்னா அந்த ஐப்ரோஸ் எல்லாம் இப்படி இருக்குமே, அந்த மாதிரி the triple rimmed wheel of time repeatedly terrify those who refuse to take shelter of you. உங்களுடைய அந்த கண் ஒரு கூர்மையான பார்வையிலே என்னது, யாரு வந்து உங்களுக்கு சரண் அடையிறது இல்லையோ அவங்கதான் பயப்படணும். they repeatedly terrify those who refuse to take shelter. அவங்களுக்கு தான் வந்து அவங்கதான் வந்து பயப்படணுமே தவிர, யாரு உங்களுக்கு வந்து ஃபேத்ஃபுல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் அவங்க ஏன் பயப்படணும்? லைஃப்ல என்ன வந்தாலும் நீங்க இருக்கீங்க, பாத்துப்பாங்க. எஸ். அடுத்தது பபிதா மாதாஜி படி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்தம் வருது இல்லம்மா, என்ன தெரியல, வால்யூம் ரொம்ப கம்மி. விஜித எருஷிக வாயுபிர் அதாந்த மனஸ்துரகம் யஹி யதந்தி யந்தும் அதிலோலம் உபாயகிதஹ வியசன ஷதான்விதா சமவஹாய புரோஷ்சரணம் வனிஜ இவாஜ சந்தி அக்ருத கர்ண தராஜலதௌ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து ரெக்கார்ட் நான் போட்ட அப்புறம் you just have a look. அது வந்து கேட்டு பார்த்தா you will understand எங்க அது தப்பா. மேபி your system வால்யூம் ஏதோ கம்மியா இருக்காது, ஏதோ ஓகே. ரொம்பவே கேட்க மாட்டேங்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி தெரிஞ்சது. ஓகே. ஹரே கிருஷ்ண. The mind is like an Hare Krishna. The mind is like an impetuous horse that even persons who have regulated their senses and breath cannot control. மனம் ஒரு குரங்கு சொல்றோம், குதிரை மாதிரி. யாராலையும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. எது regulated persons who have regulated their senses and breath, யாரு வந்து சென்சஸையும் பிரெத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க அவங்களால கூட அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. மைண்ட் வந்து ஹார்ஸ் மாதிரி தான், இம்பெட்டஸ். வந்து சுபாவமே அந்த மாதிரி ஹார்ஸ் மாதிரி. Those in this world who try to tame the uncontrolled mind but who abandon the feet of their spiritual master encounter hundreds of obstacles in their cultivation of various distressful practices. ஒருத்தர் ஒரு பிராக்டிஸ் பண்றாங்க. நான் வந்து மூச்சை நல்லா கண்ட்ரோல் பண்றேன், அந்த யோகா பண்றேன், இது பண்றேன், எல்லாம் tame their uncontrolled மைண்ட் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அந்த ஒரு யோகா பண்றேன், இது பண்றேன் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா பகவானோட சரணம் பாதத்துல வந்து சரணடையாதவர்கள் இது என்ன பண்ணினாலும் என்னது நிறைய ஆப்ஸ்டக்கிள் தான் வரப்போகுது. என்கவுண்டர் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஆப்ஸ்டக்கிள்ஸ் இன் தியர் கல்டிவேஷன் ஆஃப் வேரியஸ் டிஸ்ட்ரெஸ்ஃபுல் பிராக்டிசஸ். இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணதுல கஷ்டங்கள் தான் வருமே தவிர பகவான் இடத்தில் சரணடைந்தது அது வந்து போகும். ஓ unborn Lord, they are like merchants on a boat in the ocean who have failed to employ a helmsman. அவர் வந்து போட்ல இருக்காங்க, ஆனா அது ஓட்டின் போறவன் யாருன்னே தெரியாது. அவங்க
தெரியாம சும்மா உட்காந்துருக்காங்க. இதோ இந்த போட்ல உட்காந்து நான் அந்த அக்கறைக்கு போய் விடுவேன். அந்த மாதிரி இருக்காங்க முட்டாள்களை வந்து அவங்க நம்ம மர்ச்சன்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போறாங்க. மர்ச்சன்ட் இந்த பிசினஸ் பீப்புள் அந்த மாதிரி அவ உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ், கீதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்வஜன சுதாத்மா தரதன தாம தராசு தரதைஸ் வயி சதி கிம் இத்ருணாம் இஸ்ரத ரதயத ஆத்மனி சர்வ ரசே இதி சத் அஜானாதாம் மிதுனதோ ரதயே தரதாம் சுகயதி கோ விஹ இஸ்வ விஹதே இஸ்வ நிரஸ்த பாகே பகே. Hare Krishna. To those persons who take shelter of you, you reveal yourself as a super soul. யார் உங்களுக்கு சரணடைறாங்களோ அவளுக்கு வந்து நீங்க பரமாத்மா காட்சியும் கொடுக்குறீங்க. ரிவீல் நீங்க வந்து யூ ரிவீல் யோர் செல்ஃப், காட்டி கொடுக்குறீங்க நீங்க வந்து பரமாத்மா, the embodiment of all transcendental pleasure. What further use have such devotees for their servants, children and bodies, their wives, money or houses, their land, good health or conveyances? அப்ப என்னது இந்த பக்தர்களுக்கு வேற என்ன வேணும்? for their servants, அவங்களுக்கு வந்து இந்த சில்ட்ரன் பாடி இதை வச்சு என்ன அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்கப்படாதான் நினைக்கிறேன். வாட் ஃபர்தர் யூஸ்? அவங்கள வச்செல்லாம் என்ன யூஸ்? ரொம்ப பிளஷரே கிடைச்சாச்சு. அப்ப இந்த ஒரு சர்வெண்ட் கொடுக்குற பிளஷரும் மக்கள் கொடுக்குற பிளஷரும் நம்ம உடம்பு நமக்கு ஒரு பிளஷர் கொடுக்கறதே, வைஃபு நமக்கு பிளஷர், மணி ஹவுஸ் இதெல்லாம் பிளஷர், அதுக்கெல்லாம் இந்த பிளஷருக்கு முன்னாடி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. And for those who fail to appreciate the truth about you, யார் வந்து இதை வந்து புரிஞ்சுக்காம அவங்களை ஃபாலோ பண்றது இல்லையோ, and go on pursuing the pleasures of sex, ஆனா தன்னுடைய உடல் தன்னுடைய மனைவி மக்கள் அந்த இதுல வந்து லயிச்சுன்ற அந்த சுகத்துல அவங்க வந்து திளைச்சுன்னு இருக்காங்களோ, what could be there be in this entire world a place inherently doomed to destruction and devoid of significance that could give them real happiness? அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன ரியல் ஹாப்பினஸ் கிடைக்குமா? இந்த உலகம் தான் எல்லாமே, இந்த மனைவி தான் எனக்கு எல்லாமே, மக்கள் தான் எல்லாமே, இந்த வீடு தான் எல்லாமே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ், ரியல் ஹாப்பினஸ் கிடைக்குமா? கிடைக்காது. ஹரே கிருஷ்ணா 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 கிருஷ்ணா. யார் ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. அடுத்து இமிடியேட்டா படிக்கணும் மாதாஜி. நான் அப்படி புவி புரு புண்ணிய தீர்த்த சதனானி ருஷயோ விமதா உதபவத் பதாம் புஜ ஹிருதோ அகபித் அங்கிரி ஜலாஹா தததி சக்ருன் மனஸ்வஹீய ஆத்மனி நித்ய சுகே ந புனர் உபாசதே புருஷசார ஹராவசதான். ஹரே கிருஷ்ணா. Sages free from false pride live on their sages free from false pride live on this earth by frequenting the sacred pilgrimage sites and those places where the Supreme Lord displayed his pastime. முனிவர்கள்லாம் என்ன பண்றாங்க? இந்த மாதிரி ஃபால்ஸ் பிரைட்ல எல்லாம் நம்ம உடல் தான் நான், என் மனைவி, என் மக்கள், அதுலதான் சுகம், அதுல இருந்து விடுபடத்துக்கு என்ன பண்றாங்க? கஷேத்ராடனம் போயிட்டே இருக்காங்க. கீதா மாதாஜி போயிட்டு வந்தாப்புல டயர்டு பாவம். அப்போ வந்தப்புறம் இதை படிக்கிறாங்க பாகவதம். முனிவர்களுக்கும் உங்களுக்கு ஒண்ணும் இல்ல கம்பேரிசன், நீங்க கீழே இல்ல, முனிவர்கள் மாதிரி அந்த லெவல்ல இருக்கீங்க கீதா மாதாஜி. சோ அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க? சீக்ரெட் பில்கிரிமேஜ் சைட்ஸ் எல்லாம் போயிட்டே இருக்காங்க. வேர் த சுப்ரீம் லார்ட் டிஸ்பிளேட் ஹிஸ் பாஸ்டைம். ஒரு இடத்துலயும் அவரோட வந்து ஒரு பாஸ்டைம், இதனால இந்த ஒரு இது வச்சிருக்காங்க, அவர் இது பண்ணினார் அதனால இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கோயில ஒரு ஸ்டோரி இருக்குமே, பகவான் ஒரு ஸ்டோரி, அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கார். அப்ப இந்த சேஜஸ் முனிவர்கள்லாம் நல்ல ஆத்மாக்கள்லாம் இந்த மாதிரி கோயில வந்து ஃப்ரீக்வெண்டா அவங்க வந்து விசிட் பண்றாங்க. பிகாஸ் as devotees keep your lotus feet, because as devotees keep your lotus feet within their hearts, உங்க பாதத்தை வந்து அவங்க மனசுலயே ஹிருதயத்திலேயே வச்சிருக்கிறதுனால the water that washes their feet destroys all sins. வந்து நான் இந்த எல்லாம் உங்களுக்கு வந்து சேவை புரிஞ்சு அவங்களுடைய இதெல்லாம் போக்கி விடுறாங்க. இது என்னது எல்லாம் மறந்துட்டீங்க, பாவங்களை போக்கி விடுகிறார்கள். Anyone who even once turns his mind towards you, the ever blissful soul of all existence, no longer dedicates himself to serving family, life at home, which simply robs a man of his good qualities. யார் ஒரு வாட்டி உங்ககிட்ட சரணடை இருந்துட்டார் அண்ட் மனதளவுல உங்களை வந்து ஏத்துட்டாங்கன்னா பாக்கி எல்லாம் அவனுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்டாவே தோணாது. அவன் வந்து ஃபேமிலியா இருக்கட்டும், அந்த no longer dedicates himself to serving the family. ஃபேமிலி லைஃப்ல எல்லாம் அவங்க அவ்வளவு நாட்டம் காட்ட மாட்டான். அதுக்கு வேண்டி அவ்வளவு டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணி ஏதோ கடமையை சொல்லிட்டு பண்ணிட்டு உங்க பக்கம் தான் திரும்பி வருமா? வித் சிம்பிளி ராப். அந்த மாதிரி மக்கள் மனைவி இதெல்லாம் என்னது மேன் ஆஃப் இஸ் குட், நல்ல குவாலிட்டி ஒரு மனிதனுக்கு இருந்தா அதெல்லாம் திருடி விடுறது, அந்த ஒரு சுபாவம் நம்மளை திருடி விடுறது. அதனால அந்த பக்கம் பார்க்காம நம்ம வந்து பகவானையே தொழுதுட்டு.
ஹரே கிருஷ்ணா, இதெல்லாம் முடியற காரியமா தெரியலையே. எஸ், யார் படிக்கணும் மாதாஜி? இப்போ யார் படிச்சா? கீதா மாதாஜி யார்? போயிட்டாங்க மாதாஜி. சேதுலட்சுமி படிக்கவா? இல்ல யார் படிச்சா இப்போ அது சொல்லுங்க. மாதாஜி படிச்சேன், நான் படிச்சேன். நீங்க தான் படிச்சாலா? ஓகே. அப்ப இந்த மாதாஜி இந்த மாதாஜி போயிட்டாங்க. அப்ப சேதுலட்சுமி மாதாஜி படிங்க. அந்த ருக்மிணி மாதாஜி போயாச்சு. நீங்க படிங்க. நான் இப்பயே முடிச்சு விடலான்னு கீழே ஸ்கிரீன். ஸ்தத இதம் உதிதம் சத்யிதி சன்னனு தர்கதம் யபி சரதி வச்ச கவச்ச மிருஷான ததோ பயக்யோ யவ கிருதயே விகல்ப இஷிதோ அந்த பரம்பரயா பரம் பிரமயதி பாரதி தீவுரு பாரதி ததுரு. कैसे माताजी? करेक्ट करेक्ट. भारती त उरु विरुद्धिभिर उक्त जडा. Hare Krishna माताजी. It may be proposed that this is permanently real because it is generated from the permanent reality, but such an argument is subject to logical imputation. இதெல்லாம் actually இது கதையில பிரபுபாதா இருக்காரு, எனக்கு சம்சயமாவே இருக்கு. It may be proposed that this world is permanently real. வந்து என்ன கன்க்ளூட் பண்ணணும், இந்த ரியல் தான், இந்த வேர்ல்ட் ரியல் தான், இது வந்து பொய் கிடையாது. ஏன்னாக்கா இட் இஸ் ஜெனரேட்டட் ஃப்ரம் த பெர்மனன்ட் ரியாலிட்டி. பகவான் ஒரு ரியல் பர்சன், அவர் தான் இதை கிரியேட்டே பண்ணியிருக்காரு. ஸோ பட் சச் அன் ஆர்குமெண்ட் இஸ் சப்ஜெக்ட் டு லாஜிக்கல் இம்ப்ளிகேஷன். ஆனா லாஜிக்கலா பார்க்கும்போது சில கொஞ்சம் வேறுபாடெல்லாம் வரும். Sometimes indeed the apparent non-difference of a cause and its effect fails to prove true. ஆனா சிலப்போ வந்து இது வந்து சத்தியம்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண பார்ப்பாங்க, அது இல்லை, சத்தியம் இல்லை, இது வந்து பொய் தான், என்னது ஜெகன் மித்யா தான் அப்படின்னு சில பேர்லாம் ப்ரூவ் பண்ணுவாங்க. அண்ட் at other times the product of something real is illusion. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் இல்ல இருக்கு ஆனா மாயையால கவரா இருக்கு அப்படின்வாங்க. Furthermore, this world cannot be permanently real, for it partakes of the natures of not only the absolute reality but also the illusion disguising that reality. This world cannot be permanently, அது வந்து ரியலா இருக்கவே முடியாது. ஏன்னாக்கா அது வந்து நேச்சர் என்னது, பகவானுடைய இது for it partakes of the nature of not only the absolute பகவானோட ரியல், பகவானால மாத்திரம் கிரியேட் பண்ண முடியும், கிரியேட் ஆகல, அவரோட மாயா சக்தியாலையும் கிரியேட் ஆனதுனால அது வந்து அன்ரியலா இருக்கலாம், பர்மனண்டா ரியல் இருக்கும் சொல்ல முடியாது அந்த மாதிரி. ஆக்சுவலி the visible forms of this world are just an imaginary arrangement resorted to by a succession of ignorant persons in order to facilitate their material affairs. அப்ப இந்த முட்டாள் சில பேர்லாம் வந்து மெட்டீரியலி ஒரு புகழ் பெறணும், அவளுக்கு வந்து ஒரு ஃபெசிலிட்டி வரணும், ஒரு என்னது பெனிஃபிட் வரணும்னாக்கா என்ன பண்றாங்க, அவங்க வந்து இந்த பாக்குற இதெல்லாம் விசிபிள் ஃபார்ம்ஸ் ஆஃப் திஸ் வேர்ல்ட் எல்லாமே இமேஜின் தான், இமேஜினரி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க சொந்த இதுக்கு அவங்க ஒரு இக்னோரன்ட்ல அந்த மாதிரி சொல்றாங்க. With their various meanings and implications, the learned words of your Vedas bewilder all person. ஆனா அந்த வேதத்தை கொடுத்திருக்கிறத பார்த்துட்டு இருக்கும்போது இது எல்லாமே வந்து அவங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னு புரிஞ்சுக்கணும். Whose minds have been dulled by hearing the incantations of sacrificial rituals. வேற ஏதோ என்னெல்லாம படிச்சு சாக்ரிஃபிஷியல் ரிச்சுவல்ஸ் எல்லாம் அவங்க படிச்சு அவங்க வந்து பிவில்டர் ஆயிட்டாங்க, அவங்க வந்து ஒரு பிரமையில அவங்க இருக்காங்க, அந்த சொல்றதெல்லாம் வந்து டல் இதாயிட்டாங்க, அவங்க மைண்ட் எல்லாம் டல் ஆயிடுச்சு. அப்பா இதுக்கு மேல எக்ஸ்பிளனேஷன் முடியாதுப்பா. யார் படிச்சாங்க? சேத்துலட்சுமி. நான் தான் படிக்கிறேன். நயத்திதம் அக்ர ஆசன பவிஷ்யத் அதோ நிதனாத் அனுமிதம் மந்தராத்வை விபாதி மிருகைஷைகரசே அத உபமீயதே திரவிண ஜாதி விகல்பபதைர் விதத மனோ விலாசம் மிருதம் இத்ய அவயந்தி அபுதாஹ. Since this universe did not exist prior to its creation, definitely பகவான் தான் கிரியேட் பண்ணிருக்காரு. சோ அதுக்கு முன்னாடி பகவான் வரதுக்கு முன்னாடி கிரியேஷன் வந்துட்டா இல்லவே இல்லை. Since this universe did not exist prior to its creation and will no longer exist after its annihilation. அப்புறம் என்னது எல்லாம் இதெல்லாமே என்னது அழியப்பட்டப்புறம் இந்த இது உலகம் இருக்காது. We conclude that in the interim it is nothing more than a manifestation imagined to be visible within you, whose spiritual enjoyment never changes. Highly philosophical. எனக்கு வந்து I lost இது. I think நம்ம only ஸ்லோகா படிச்சேன் போலான்னா ரொம்பவே கடினமா இருக்கு சொல்லி கொடுக்க. Whose spiritual enjoyment never changes. சும்மா படிக்கிறதுக்கு படிக்கிறேன். We liken this universe to the transformation of various material substances into diverse forms. Certainly those who believe that this figment of the imagination is substantially real are less intelligent.
because எனக்கு வந்து புரிய மாட்டேங்குது, ஆக்சுவலி புரிய மாட்டேங்குது. So I will just keep reading, okay? ஏன்னா எல்லாரும் இது முடியாது, நானும் படிச்சதே பண்றேன்னா, ஓகே. சையத் அஜயாத்வ அஜாம் அனுஷயீத குணாம்சஸ் ஜூஷன் பஜதி ஸ்வரூபதாம் தத் அனுமிருத்யும் அபேத பகஹ த்வம் உதா ஜஹாசிதாம் அஹிர் இவ த்வச்சம் ஆதபகோ மஹசி மஹியசே அஷ்டகுணிதே அபரிமேய பகஹ. The illusory material nature attracts the minute living entity to embrace her, and as a result he assumes forms composed of her qualities. Subsequently, he loses all his spiritual qualities and must undergo repeated deaths. You, however, avoid the material energy in the same way that a snake abandons its old skin. Glorious in your possession of 8 mystic perfections, you enjoy unlimited opulences. பகவான புகழறார் தெரியுது, ஆனா அதுல உள்ள இன்னும் நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதெல்லாம் சீக்கிரம் நல்லா வராது. யதின சமுத்ரங்கி யதயோ ஹிருதி காம ஜடா துரதி கமோ அசதாம் ஹிருதி கதோ அசம்ருத கண்டமாணி அசுத யோகினாம் உபயதோ அபியசுகம் பகவன் அனபகதாந்தகாத் அனதிரூடவதாத் பவதஹ. Members of the renounced order who fail to uproot the last traces of material desire in their heart remain impure, and thus you do not allow them to understand you. Although you are present within their hearts, for them you are like a jewel worn around the neck of a man who has totally forgotten it is there. Oh Lord, those who practice yoga only for sense gratification must suffer punishment both in this life and the next, from death, who will not release them, and from you, whose kingdom they cannot reach. என்ன புரிஞ்சுக்கணும் தெரியல. அவகமின வேதி பவத் உத்த சுபாசுபயோர் குணவிகுணான்வயாம் ஸ்தர்ஹி தேக பிரதாம் சகீரஹ அனுயுகமன்வ அஹம் சகுண கீத பரம்பரயா ஸ்ரவண பிருதோ யதஸ்த்வம் அபவர்ககதிர்மனுஜஹி. When a person realizes you, he no longer cares about his good and bad fortune arising from past pious and sinful acts, since it is you alone who controls this good and bad fortune. Such a realized devotee also disregards what other living beings say about him. Every day he fills his ears with your glories, which are recited in each age by the unbroken succession of Manu's descendants, and thus you become his ultimate salvation. 45 வரைக்கும் இருக்கு. Chupadaya eva tena yayur antamantar anantadaya twamapiyat antaranda nichayananus savarana kaivarajam sivadan vanti vayasa sahayat shridayas tvaihi balanti adanirasanena bhavannidana. Because you are unlimited, neither the lords of heaven nor even you yourself can ever reach the end of your glories. The countless universes, each enveloped in a shell, are compelled by the wheel of time to wander within you, like particles of dust blowing out about in the sky. The Shrutis, following their method of eliminating everything separate from the Supreme, become successful by revealing you as their final conclusion. Oh, Hare Krishna. Krishna, vidudalai appa enakku bukti kadicha pole irukku. எல்லாரும் மியூட்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ரொம்பவே கடினம். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் ஸ்டாப்.